Hare Krishna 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 Hare Hare, Hare Ram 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 Hare Hare, Hare Krishna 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 Hare Hare, Hare Ram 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 Hare Hare, Hare Krishna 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 Hare Hare, Hare Ram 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 Hare Hare, Hare Krishna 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 Hare Hare, Hare Ram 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 Hare Hare. ஹரே கிருஷ்ணா எவ்ரிபடி. இன்னைக்கு கிளாஸ் நம்ம ஸ்டார்ட் பண்ணலாம். இன்னைக்கு நம்ம பார்க்க போறது சாப்டர் 2. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா. ஹரே நம்ம கிளாஸ் கிருஷ்ணா மாதாஜி. ஹரே ஹரே கிருஷ்ணா. கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. சோ நம்ம கிளாஸ் ஸ்டார்ட் பண்ணலாம். இன்னைக்கு நம்ம சாப்டர் 2 பார்க்க போறோம். ஹரே கிருஷ்ணா. ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. ஓம் அஜ்ஞானதிமிராந்தஸ்ய ஞானாஞ்சனशलाकय चक्षुरुन्मिलितं येन तस्मै श्रीगुरवे नमः. श्रीचैतन्यमनोभीष्टं स्थापितं येन भूतले स्वयं रूप गदामह्यं ददाति स्वपदान्तिकं. वन्देऽहं श्रीगुरु श्रीयुतापदकमलं श्रीगुरून् वैष्णवांश्च श्रीरूपं साग्रजातं सगगणरघुनाथान्वितां तं सजीवम् साद्वैतं सावधूतं परिजनसहितं कृष्णचैतन्यदेवं श्रीराधाकृष्णपादान् सगगणललिता श्रीविशाखान्वितांश्च. हे कृष्णा करुणा सिन्धो दीनबन्धो जगत्पते गोपेशा गोपिका कान्ता राधा कान्ता नमोऽस्तुते. तप्त काञ्चन गौराङ्गी राधे वृन्दावनेश्वरी वृषभानुसुते देवी प्रणमामि हरिप्रिये. वाञ्छाकल्पतरुभ्यश्च कृपा सिन्धुभ्य एव च पतितानां पावनेभ्यो वैष्णवेभ्यो नमो नमः. नमो ॐ विष्णुपादाय कृष्णप्रेष्ठाय भूतले श्रीमते भक्तिवेदान्त स्वामिन्निधि नामिने. नमस्ते सारस्वते देवे गौरवाणी प्रचारिणे निर्विशेषाय शून्यवादी पाश्चात्य देशतारिणे. जय हो श्री कृष्ण चैतन्य प्रभु नित्यानंद श्री अद्वैत गदाधर श्रीवासादि गौर भक्त वृंद. हरे कृष्णा कृष्ण कृष्णा हरे हरे, हरे राम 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 हरे हरे. हरे कृष्णा कृष्ण कृष्णा हरे हरे, हरे राम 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 हरे हरे. ஹரே கிருஷ்ணா எவ்ரிபடி. வெல்கம் டு தி டே 2 சாப்டர் 2 பகவத்கீதையின் சுருக்கம், கீதையின் சாராம்சம். ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா எவ்ரிபடி. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா. ஓகே, நேத்து நம்ம சாப்டர்ல என்ன பார்த்தோம் அப்படின்னா, அர்ஜுனன், துரியோதனன், திருதராஷ்டிரன், இவங்க மூணு பேர் பத்தி பார்த்தோம். அவங்க மூணு பேருடைய எதிர்வினைகள் எப்படி இருந்தது, அந்த போர்க்களத்தை எப்படி அவங்க ஃபேஸ் பண்றாங்க, ஒவ்வொருத்தவங்களுடைய ஃபீலிங்ஸ் எப்படி இருந்தது அப்படின்னு சொல்லி நம்ம பார்த்தோம். திருதராஷ்டிரர் ஒரு குழப்பத்தோடு இருந்தாருன்னு பார்த்தோம். துரியோதனன் எப்படி இருந்தான், பயத்தோடயும் இருந்தான், அவனுக்கு ஜெயிக்கணுங்கிற வெறியும் இருந்தது, கோபமும் இருந்தது அப்படின்னு சொல்லி நம்ம பார்த்தோம். அப்ப இவங்க ரெண்டு பேரும் அந்த போர்க்களத்தை பார்த்தோம்னா அவங்க உணர்வுகள் இப்படிதான் இருந்தது. அர்ஜுனனுடைய எதிர்வினை எப்படி இருந்தது, அர்ஜுனனுடைய உணர்வு எப்படி இருந்தது அப்படின்னு சொல்லி நம்ம லாஸ்ட் பார்த்தோம். அதுதான் நம்ம டீப்பா இன்னைக்கு நேத்து டிஸ்கஸ் பண்ணோம். அர்ஜுனனுக்கு ஏகப்பட்ட வருத்தம் இருந்தது, அவனுக்கு நிறைய குழப்பங்கள் இருந்தது. இங்க நம்ம ஃபைட் பண்ணணுமா அப்படிங்கறதே ஒரு டவுட்டா இருந்தது. அதுதான் நம்ம நேத்து பார்த்தோம். அப்ப என்னெல்லாம் அவரோட ஃபீலிங்ஸ் இருந்தது, அவர் ரொம்ப வருத்தத்துடன் காணப்பட்டார்.
அவருடைய கண்களிலிருந்து கண்ணீர் வருது. அதான் நம்ம வந்து நேத்து பார்த்தோம் அர்ஜுனன் பத்தி. என்னெல்லாம் நம்ம பார்த்தோம்? அவரு மிகவும் இரக்க குணம் கொண்டதால் அவங்க குடும்பத்துல இருக்கிறவங்களையே எப்படி நான் கொல்றது கிருஷ்ணா அப்படின்னு சொல்லி அவர் ஃபீல் பண்ணாரு. 2வது நம்ம என்ன பார்த்தோம் அப்படின்னா, என்னுடைய குடும்பத்துல இருக்கிறவங்களே பாட்டனார், சித்தப்பா, மாமா, என்னுடைய ஆசிரியர் இவங்களையெல்லாம் கொல்றதுனால எனக்கு என்ன இன்பம் கிடைக்க போகுதுன்னு நினைக்கிறீங்க கிருஷ்ணா அப்படின்னு சொல்லி கேட்டாரு. அதே நான் வந்து இவங்களெல்லாம் கொன்னுட்டு நான் ஜெயிக்கிறேனாலும் அதை பாக்குறதுக்கு யார் இருப்பாங்க? என்னோட ரிலேட்டிவ்ஸே இறந்துடுவாங்க. நானே கொன்றுவேன் அப்படின்னு சொல்றாரு. இப்படி அவங்கள ரிலேட்டிவ்ஸ கொல்றதுனால எனக்கு பாவம் தான் வந்து சேரும் அப்படின்னு சொல்லி வருத்தப்பட்டாரு. அதுக்கப்புறம் என்ன சொன்னாரு? ஐயோ இத்தனை பேர் நம்ம கொல்றதுனால அவங்க குடும்ப பாரம்பரியம் எல்லாம் நஷ்டமாகுமே அப்படின்னு சொல்லி கவலைப்பட்டார். அதெல்லாம் அந்த கவலைகள் எல்லாம் வர்றதுனால இந்த கன்ஃபியூஷன்ஸ் எல்லாம் வந்ததுனால என்ன ஆச்சு லாஸ்ட் அவருக்கு வந்து ஃபைட் பண்ணமா வேண்டாமாங்கிற இந்த மனசே வந்து இரு மனசா வந்து அவரோட ஃபோக்கஸே டைவர்ட் ஆயிடுச்சு. என்ன பண்றது அப்படிங்கிறது தெரியாம 2 மனசா இருந்தாரு. ஃபைட் பண்ணமா வேண்டாமான்னு தெரியல கிருஷ்ணா, நான் பேசாம ஃபைட் பண்ணாமலே இருந்துடுறேன். நான் வந்து இப்படியே இங்க ஆயுதம் எல்லாம் இல்லாம ஆயுதமின்றி நான் அப்படியே உட்கார்ந்துடுறேன். அவங்க என்ன கொல்லட்டும், அதுவே எனக்கு போதும், அதுவே எனக்கு பரவாயில்ல, நான் இப்படியே உட்கார்ந்துடுறேன்னு சொல்லிட்டு ஆயுதம் எல்லாம் கீழே போட்டு உட்கார்ந்துட்டாரு இல்லையா? அப்போ வந்து அர்ஜுனனுக்கான அந்த அர்ஜுனனுடைய பெஸ்ட் ஃப்ரெண்ட் தான் கிருஷ்ணர். அப்ப கிருஷ்ணர் வந்து எப்படி அவருக்கு இந்த இவ்வளவு கேள்விகளுக்கான தீர்வுகள் எப்படி தராரு அப்படிங்கிறது தான் செகண்ட் சாப்டர்ல நம்ம பார்க்க போறோம். இந்த செகண்ட் சாப்டர்ல நம்ம இரக்கம்க்கு என்ன தீர்வு தராரு, இன்பமின்மைக்கு, பாவ செயலுக்கு, குடும்ப பாரம்பரியம்க்கு, இருமனம்க்கு என்னெல்லாம் தீர்வு தரார் பகவான் அப்படிங்கறத நம்ம இன்னைக்கு செகண்ட் சாப்டர்ல பார்க்க போறோம். இந்த செகண்ட் சாப்டர்ல இத்தனை விஷயங்களுக்கு பகவான் பதில் சொல்லும் போதே பகவான் வந்து இந்த என்டையர் பகவத்கீதாவுடைய ஒரு சாராம்சம் வந்து அதுல சொல்லிடுறாரு. அதனாலதான் நம்ம இந்த சாப்டரோட பேரே என்னன்னு வச்சிருக்கோம் அப்படின்னா, பகவத்கீதையின் சுருக்கம் அப்படின்னு சொல்லி நம்ம வச்சிருக்கோம். பகவத்கீதையின் சுருக்கம், கீதையின் சாராம்சம் அப்படின்னு சொல்லி வச்சிருக்கோம். எதனால அப்படி வச்சிருக்கோம் அப்படின்னா, பகவான் இன்னைக்கு வந்து ஒவ்வொரு விஷயத்துக்கும் அவருக்கு அட்வைஸ் பண்றார் அர்ஜுனனுக்கு. அந்த அட்வைஸ் பண்றதுலயே பகவத்கீதால இருக்கிற என்டையர் கண்டென்ட்ஸும் அவர் வந்து சம்மரைஸ் பண்ணிடுறாரு. அதுக்கப்புறம் ஒவ்வொரு சாப்டர்லயும் நம்ம டீடைல்டா ஒவ்வொரு விஷயத்தையும் நம்ம வந்து எக்ஸ்பிளைன் பண்ணுவாரு. அது வந்து அர்ஜுனன் வந்து கேட்பார், எனக்கு இதுல டவுட் இருக்கு, எனக்கு இதுல டவுட் இருக்குன்னு கேட்கும்போது அது ஒவ்வொன்றையும் டீடைலா எக்ஸ்பிளைன் பண்றதுதான் ஒவ்வொரு சாப்டர். இந்த செகண்ட் சாப்டர்லயே வந்து ஒரு என்டையர் பகவத்கீதாவை அவர் சம்மரைஸ் பண்றாரு. சோ அதுக்கு அந்த சாப்டருக்குள்ள போறதுக்கு முன்னாடி பகவத்கீதா நமக்கு 5 விஷயங்கள் சொல்ல போகுது. என்ன அந்த 5 விஷயங்கள் அப்படின்னா, ஈஸ்வரன் யார், ஈஸ்வரா, ஜீவா, காலம், கர்மா, பிரகிருதி. இந்த 5 விஷயத்தை பத்தி தான் பகவத்கீதா நமக்கு வந்து சொல்ல போறாங்க. பகவத்கீதால நமக்கு வந்து பகவான் சொல்றாரு. ஈஸ்வரா அப்படின்னா யாருன்னா பகவான். பகவான் யார், ஈஸ்வரனுக்கும் நமக்கும் என்ன வித்தியாசம், அவரை ஏன் நம்ம பகவான்னு கூப்பிடுறோம் அப்படின்னு சொல்லி நம்ம பகவான் யாரு அப்படின்னு தெரிஞ்சுக்கணும். பகவத்கீதை படிச்சா பகவான் யாரு அப்படின்னு நம்ம தெரிஞ்சுக்கணும். 2வது ஜீவா. ஜீவா அப்படின்னா நம்ம எல்லா உயிர்வாளிகளும் ஜீவா அப்படின்னு சொல்லுவாங்க. அதாவது இப்ப மனிதர்களாக இருக்கிறோமோ இல்ல அனிமல்ஸ், நாய், பூனை, கரடி, எலி, இதெல்லாம் அனிமல்ஸ் இல்லையா? அனிமல்ஸ் ஆக இருக்காங்களா இல்ல பிளான்ட்ஸ் ஆக இருக்காங்களா, எந்த உயிர்வாளிகளும் ஜீவா அப்படிங்கிற கேட்டகரியில வருவாங்க. இப்ப ஜீவாக்கும் ஈஸ்வராக்கும் என்ன வித்தியாசம், நம்ம ஏன் ஜீவான்னு கூப்பிடுறோம், நம்மள ஈஸ்வரன் யாரு, ஜீவாவை விட பெருசா ஈஸ்வரன், இதெல்லாம் வந்து நம்ம பகவத்கீதையில படிப்போம். அது மட்டும் இல்லாம காலம், காலம் வந்து எதிர்காலம், நிகழ்காலம், கடந்த காலம் அப்படின்னு 3 காலங்கள் இருக்கு இல்லையா? அந்த காலங்கள் பத்தி நமக்கு வந்து பகவத்கீதை சொல்லுது. அப்போ ஒவ்வொரு காலத்துல நடக்கிற விஷயங்கள் எப்படி நமக்கு கர்ம பந்தனம் ஏற்படுது அப்படிங்கிறது, கர்மா அப்படிங்கிற ஒரு டாபிக் வந்து நம்ம பகவத்கீதால பார்ப்போம். லாஸ்ட் நம்ம பார்க்க போறது நேச்சர். நேச்சர் அப்படின்னா என்ன, பிரகிருதி. இந்த இந்த உலகமே வந்து நமக்கு வந்து எப்படி நமக்கு வேண்டி செயல்படுது அப்படிங்கிறத நம்ம பிரகிருதி அப்படிங்கிற இதுல பார்ப்போம். இந்த பகவத்கீதை சொல்ல போற 5 விஷயங்கள் இதுதான். என்ன 5 விஷயங்கள்? பகவான் யாருன்னு நம்ம தெரிஞ்சுப்போம், நம்ம யாருன்னு நம்ம தெரிஞ்சுப்போம், என்னெல்லாம் 3 காலங்கள் நமக்கு எப்படி வந்து எதிர்வினைகள் தருது அப்படின்னு தெரிஞ்சுப்போம், நமக்கு எப்படி கர்ம பந்தனம் ஏற்படுது அப்படிங்கறத நம்ம தெரிஞ்சுப்போம். லாஸ்ட் அண்ட் நாட் த லீஸ்ட், யார் இந்த மாதிரி எல்லாம் நமக்கு வந்து கிரியேட் பண்றாங்க, இந்த நேச்சரே வந்து நம்மளுடைய ஒர்க் வந்து கரெக்டா நடக்கிறதுக்கு எப்படி வந்து ஹெல்ப் பண்ணுது அப்படிங்கிறது, அது பிரகிருதி அப்படிங்கிறது நமக்கு பார்க்க 5 விஷயம் தான் நம்ம பகவத்கீதா வந்து மெயினா சொல்ல போகும். இப்ப பார்த்தோம் அப்படின்னா இந்த சாப்டர்ல
2.1ல இருந்து 2.6 வரைக்கும் பகவானும் அர்ஜுனனும் வந்து ரொம்ப பெஸ்ட் ஃப்ரெண்ட்ஸா பேசிட்டு தான் இருக்காங்க. அப்ப பேசும்போது வந்து இப்ப நீங்க பாத்தீங்க அப்படின்னா அர்ஜுனர் இருக்காரு, கிருஷ்ணர் கிட்ட கேக்குறாரு. இந்த ஸ்லோகம் வந்து அவர் கேக்குறாரு. கார்பண்ய தோஷோ பகத ஸ்வபாவா. யாராவது படிக்கிறீங்களா? இல்ல நான் படிச்சிட்டுங்களா? ஹரே கிருஷ்ணா. हरे कृष्ण माताजी। ஹரே கிருஷ்ணா कार्पण्य மாதாஜி. कार्पण्यतोषो भगदस्वभाव पृच्छामि त्वां धर्मसम्मूढचेत यच्छ्रेयस्यान् निश्चितं ब्रूहि தன்மே சிஷ்யஸ்தே அகம் சாதி மாம் துவாம் பிரபன்னம்। இப்போது நான் என் கடமையை பற்றி குழப்பமடைந்து கருமித்தனமான பலவீனத்தால் என் இயல்புகளையெல்லாம் இழந்து விட்டேன். இந்நிலையில் எனக்கு நல்லது எது என்று நிச்சயமாக கூறும்படி உம்மை கேட்டுக்கொள்கின்றேன். இப்போது உம்மிடம் சரணடைந்த சீடன் நான். அருள் கூர்ந்து எனக்கு அறிவுரை கூறுவி. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. தேங்க்யூ மாதாஜி. பிரணாமஸ்து மாதாஜி. இப்ப என்ன சொல்றாங்க அப்படின்னா, இப்போ அர்ஜுனர் வந்து கவலையான அந்த முகத்தோட பகவானை பாக்குறார். அப்ப என்ன சொல்றாரு, நான் வந்து உங்ககிட்ட சீடனாக சரணடைகிறேன் அப்படின்னு சொல்றாரு. கிருஷ்ணருடைய முகத்தை பாருங்க, எவ்வளவு கருணையான அந்த முகத்தை பாருங்க. ஐயோ, என்னோட ஃப்ரெண்ட் இவ்ளோ கஷ்டமா இவ்ளோ ஃபீல் பண்றானே, அவனோட மனசு இவ்ளோ கஷ்டப்படுதே அப்படின்னு சொல்லி அவர் வந்து ரொம்ப கருணையுடைய முகமாக அவர் பாக்குறாரு. இப்ப அவர் என்ன சொல்றாரு, என்னுடைய கடமையை பற்றி நான் குழப்பம் அடைந்தேன். ஏன்னா ஏகப்பட்ட கன்ஃபியூஷன்ஸ் வந்துருச்சு. இந்த மாதிரி குழப்பம் வந்ததுனால எனக்கு பலவீனம் ஆயிடுச்சு. பலவீனமானனால எனக்கு என்ன பண்றது அப்படின்னே தெரியல. என்னோட பவர் எல்லாம் எனக்கு போயிடுச்சு. இப்ப நான் உங்க கால் கடியில சரணடைறேன் அப்படின்னு சொல்லி கிளியரா சொல்லிட்டாரு. சீடனாக சரணடைகிறேன் அப்படின்னு சொல்லி அர்ஜுனன் வந்து பகவான் கிட்ட சொல்லிட்டார். அந்த மாதிரி சொன்னதுக்கு அப்புறமா பகவான் வந்து எப்படி பேசாம இருக்க முடியும்? அதாவது அவர்கிட்ட சரணடைஞ்சிட்டார். சரணடைஞ்சதுக்கு அப்புறமா தான் பகவான் வந்து பகவத்கீதை பத்தியே பேச ஆரம்பிக்கிறார். இந்த பகவத்கீதை ஸ்டார்ட் ஆகுறதே 2.7க்கு அப்புறம் தான். இந்த ஒவ்வொரு கேள்விகளுக்கான விடைகளையும் பகவான் இப்ப சொல்ல போறார். இப்ப 2.1ல இருந்தே வந்து பகவானும் அர்ஜுனனும் வந்து பேசுறாங்க. ஆனா எப்படி பேசுறாங்க அப்படின்னா, ஒரு ஃப்ரெண்ட் அப்படிங்கிற ஒரு இதுல பேசுறாங்க. சரிங்களா? இப்ப நம்ம பகவானை வந்து ஃப்ரெண்டா பார்க்கலாம், அப்பாவா பார்க்கலாம், நம்மளுடைய பிரதரா பார்க்கலாம், நம்மளுடைய பெஸ்ட் ஃப்ரெண்ட் சொல்லிட்டேன் இல்லையா? அதுக்கப்புறம் நம்ம வந்து லவ்வரா பார்க்கலாம், நம்மளுடைய சொந்த மகனாக பார்க்கலாம். இப்படி நம்ம எப்படி வேணாலும் பகவானை வந்து நம்ம நினைச்சுக்கலாம். சரிங்களா? எப்படி வேணாலும் நம்ம பகவானை நினைச்சு நம்ம வந்து பகவானை சேவிக்கலாம். இப்ப பகவானை வந்து இத்தனை நேரம் வந்து அர்ஜுனன் வந்து பெஸ்ட் ஃப்ரெண்ட் மாதிரி தான் சொல்லிட்டு இருந்தாரு. கிருஷ்ணா எனக்கு ஒரே கன்ஃபியூஷனா இருக்கு கிருஷ்ணா. கிருஷ்ணா என்னால முடியல, எனக்கு பலவீனமா இருக்கு, இப்படி எல்லாம் தான் சொல்லிட்டு இருந்தாரு. இப்ப என்ன சொல்றாரு, நான் உங்களை வந்து டீச்சரா நினைக்கிறேன், குருவாக உங்களை நான் நினைக்கிறேன், ஒரு சீடனாக உங்க காலடியில சரணடைறேன்னு சொல்லிட்டாரு. இப்ப ஒரு குருவுடைய கடமை என்ன? நேத்து கூட நம்ம துரோணாச்சாரியார் வந்து ஒரு சிறந்த குரு அப்படிங்கிறதுக்கு ஒரு இது பார்த்தோம் இல்லையா? இப்போ ஒரு ஸ்கூல்ல டீச்சர் என்ன பண்ணுவாங்க, 40 மினிட்ஸ் டைம் இருக்கு அப்படின்னா 40 மினிட்ஸ்ல எல்லாருக்கும் ஒரே மாதிரி கிளாஸ் எடுப்பாங்க. யாருக்காவது ஏதாவது டிசபிலிட்டி இருக்கு, கொஞ்சம் புரிஞ்சுக்கிறதுக்கு ஸ்லோவா இருக்காங்க அப்படின்னு அவங்களுக்கு மட்டும் ஒரு 2-3 தடவை சொல்லி தருவாங்க, அவ்வளவுதான் இல்லையா? ஆனா துரோணாச்சாரியர் என்ன பண்ணாரு, எல்லாருக்கும் ஒரே மாதிரி எல்லா வித்தைகளையும் படிக்க வச்சாரு. ஆனா யாருக்கு வந்து எதுல வந்து டேலண்ட் அதிகமா இருக்கோ அதுல வந்து அவங்களுக்கு ஸ்பெஷலைஸ்ட் எஜுகேஷன் கொடுத்தாரு அப்படின்னு சொல்லி நம்ம பார்த்தோம். அவரே வந்து கண்டுபிடிச்சு அவருக்கு ஸ்பெஷலைஸ்ட் எஜுகேஷன் கொடுத்தாரு. அர்ஜுனருக்கு வந்து வில் வித்தையில சிறந்தவர்னால வில் வித்தையில தான் ட்ரைனிங் அதிகமா கொடுத்தாரு. அதே மாதிரி யாருக்கு வந்து அந்த படை அணிவகுக்கிறதுல கொடுத்தாருன்னு நம்ம பார்த்தோம். யாருக்காவது ஞாபகம் இருக்கா? யார் அந்த படையை வந்து அணிவகுத்தாங்க? ஹரே கிருஷ்ணா. பாண்டியருடைய அண்ணா திருஷ்டத்யும்னன். திருஷ்டது. ஹரே கிருஷ்ணா பிரபுஜி, ஹரிபோல். கரெக்டா சொன்னீங்க. திருஷ்டத்யும்னாக்கு வந்து படைகளை அணிவகுக்கிறதுலதான் இன்ட்ரெஸ்ட் அதிகமா இருந்தது. அப்ப அவருக்கு ஸ்பெஷலைஸ்டு ட்ரைனிங் வந்து துரோணாச்சாரியர் எதுல கொடுத்தாரு? படைகளை எப்படி நம்ம வந்து அணிவகுத்து எந்த மாதிரி நிறுத்தினா ஆப்போசிட் டீமை வந்து நம்ம வந்து ஜெயிக்க முடியும் அப்படிங்கிற அந்த பிளானிங் தான் வந்து திருஷ்டத்யும்னாக்கு வந்து அதிகமா இருந்தது. அதுலதான் அவருக்கு இன்ட்ரெஸ்ட் இருந்தது. அப்ப அதுலதான் அவர் வந்து ஸ்பெஷலைசேஷன் கொடுத்தாரு. அந்த மாதிரி ஒரு சிறந்த குரு யாரு? சீடனுடைய மனக்கவலையை மனசுல எடுத்து எப்படி நம்ம வந்து சொல்லி தராரு அப்படிங்கிறதுக்கு நம்ம ஒரு எக்ஸாம்பிள் நேற்று பார்த்தோம். இப்ப வந்து கிருஷ்ணரை வந்து குருவாக நினைச்சு சீடனாக இவர் சரணடைகிறார். அப்பதான் பகவான் வந்து வாயே திறக்கிறார் பகவத்கீதை. இப்போ நம்ம வந்து இந்த பகவத்கீதையில பார்த்தோம் அப்படின்னா கிருஷ்ணரை வந்து கிருஷ்ணா உவாச்ச அப்படின்னு சொல்லி எங்கேயுமே சொல்ல மாட்டாங்க. அர்ஜுன உவாச்ச, சஞ்சய உவாச்ச, திருதராஷ்டிர உவாச்சன்னு எல்லா இடத்துலயும் சொல்லுவாங்க. ஆனா கிருஷ்ணருக்கு எப்பவுமே கிருஷ்ணா உவாச்சன்னு சொல்ல மாட்டாங்க. பகவான் உவாச்ச அப்படிதான் சொல்லுவாங்க. கிருஷ்ணரை பகவான் பகவான் அப்படின்னு தான் அட்ரஸ் பண்ணுவாங்க. ஏன் அப்படின்னா, யார நம்ம பகவான் அப்படின்னு கூப்பிடுறோம் அப்படின்னா,
யாரு வந்து எல்லா குவாலிட்டிஸ்லயும் ஃபுல்லா இருக்காங்களோ அவங்களதான் நம்ம வந்து சுப்ரீம் பர்சனாலிட்டி ஆஃப் காட்ஹெட் பகவான் அப்படின்னு சொல்லி கூப்பிடுவோம். எதுல வந்து ஃபுல்லா இருக்காங்க அப்படின்னு பார்க்கலாம். இப்ப வந்து இந்த உலகத்துல நிறைய பேர் பணக்காரங்க இருக்காங்க. அம்பானி இருக்காரு, நிறைய பேர் ரொம்ப பணக்காரங்க இருக்காங்க. ஒரு மாசத்துக்கு 4 லட்சம் சம்பாதிக்கிறவங்க எல்லாம் இருக்காங்க. ஆனா அவங்களுக்கு வந்து அழகு இருக்கணுங்கிறது அவசியம் கிடையாது. அவங்களுக்கு வந்து அறிவு இருக்கணுங்கிறது அவசியம் கிடையாது. அவங்க பணம் சம்பாதிக்கலாம், ஆனா அவங்களுக்கு இதெல்லாம் இருக்கணுங்கிறது அவசியம் கிடையாது. அதே மாதிரி ஒருத்தங்க ரொம்ப அழகா இருப்பாங்க, ஆனா அவங்களுக்கு அறிவு இருக்கணுங்கிறது கிடையாது. ஒருத்தங்க வந்து ரொம்ப அறிவாளியா இருப்பாங்க, ஆனா அவங்களுக்கு வந்து வலிமை இருக்கணுங்கிறது அவசியம் கிடையாது. ஒருத்தங்க கிட்ட பணம் இருக்கும், வலிமை இருக்காது. புகழ் இருக்கும், ஆனா வலிமை இருக்காது. அழகு இருக்கும், அறிவு இருக்காது. இந்த மாதிரி எல்லா விஷயங்கள்லயும் அவங்களுக்கு ஏதோ ஒரு வீக்னஸ் ஆவது இருக்கும். ஏன்னா நம்ம எல்லாம் மனிதர்கள், நம்ம எல்லாருமே ஜீவாத்மா. ஆனா பகவான் கிட்ட இது எல்லாமே ஃபுல்லா இருந்தது. பகவான் கிட்ட செல்வம் நிறைந்தவர் பகவான். ஏன் செல்வம் நிறைந்தவர்? மகாலட்சுமி தாயார் வந்து செல்வத்துக்குரிய தெய்வம் மகாலட்சுமி தாயார். அவங்களே வந்து பகவான் கிட்ட இருக்கும்போது செல்வத்துக்கு பஞ்சம் இருக்குமா? செல்வத்தில் சிறந்தவர் பகவான். வலிமையில் சிறந்தவர் பகவான். இந்த சின்ன வயசுலயே கோவர்தன மலைய அவர் சுண்டு விரலால் தூக்குனாருன்னா அந்த சுண்டு விரலுக்கு அவ்வளவு பலம் இருக்குன்னா அவர் எவ்வளவு வலிமையானவர். அவர் வந்து எங்கேயும் போய் எக்ஸசைஸ் எல்லாம் பண்ணி மசில் எல்லாம் வளர்த்திக்கல. அவருடைய சுண்டு விரலுக்கே அவ்வளவு சக்தி இருக்கு. அப்ப அவருடைய பலம் எப்படி எவ்வளவு இது இருக்கு அவருக்கு பலம் இல்லையா? எத்தனை அசுரர்கள் அவரை கொன்னார். அப்போ அவ்வளவு வலிமை வாய்ந்தவர் அவர். இந்த உலகத்திலேயே அதிகமான வலிமை இருக்கிறது கிருஷ்ணருக்கு தான். அவர் சிறந்த புகழ் பெற்றவர். எப்படி நம்ம புகழ் பெற்றவர் அப்படின்னு சொல்றோம் அப்படின்னா, இப்ப கலியுகம் ஸ்டார்ட் ஆகி 5000 இயர்ஸ் ஆயிடுச்சு. இன்னும் நம்ம கிருஷ்ணரை பத்தி பேசும்போது நம்ம வந்து வியப்படைந்து நம்ம பேசுறோம் இல்லையா? அவருக்கு அவ்வளவு புகழ் இருக்கு. அவர் அவ்வளவு ஃபேமஸ் ஆனவர். கிருஷ்ணரும் பலராமனுடைய லீலைகள் பேசினா எல்லாருக்குமே சந்தோஷமாகும். அவ்வளவு புகழ் வாய்ந்தவர். அழகில் சிறந்தவர் பகவான். எந்த ஒரு கிருஷ்ணலீலை எடுத்து படிங்க, நரசிம்ம அவதாரம் ஆகட்டும், வால்மீகி அவதாரம் ஆகட்டும், எந்த அவதாரம், ராம அவதாரம் ஆகட்டும், கிருஷ்ணாவதாரம் ஆகட்டும், எந்த அவதாரம் எடுத்தாலும் அதுல காட்டப்படுற அந்த கிருஷ்ணருடைய முகம் எவ்வளவு அழகா இருக்கும். நரசிம்ம அவதாரம் பாதி லயன் பாதி ஹியூமன் பீயிங் தான் இல்லையா? நரஹரி இல்லையா? ஆனா அவருடைய அந்த நரசிம்ம முகமே எவ்வளவு ஐஸ்வர்யமா இருக்கும். ஏன்னா அவர் அவ்வளவு அழகானவர். எந்த அவதாரம் எடுத்தாலும், கூர்ம அவதாரத்திலேயே அவர் அழகா இருக்காரு, மத்ஸ்ய அவதாரத்திலேயே அவர் அழகா இருக்காரு. எந்த அவதாரம் எடுத்தாலும் அழகில் சிறந்தவர் கிருஷ்ணர். அறிவில் சிறந்தவர் கிருஷ்ணர். பிரம்மனே வந்து அவரை வந்து சரணடைஞ்சார் இல்லையா? அறிவில் சிறந்தவர். இப்போ அது மட்டும் இல்லாம துறவிலும் சிறந்தவர் கிருஷ்ணர். அவர் இத்தனை ஐட்டம்ஸ் இருந்தாலும் எதுலையுமே வந்து அவர் வந்து ஒரு பந்தனத்துல இருக்க மாட்டார், பற்றுதல் இல்லாம இருப்பார். அவர் துறவில் சிறந்தவர். இந்த மாதிரி எல்லா குவாலிட்டிஸ்லயும் அவர் ஃபுல்லா இருக்கிறதுனால அவரை நம்ம என்னன்னு கூப்பிடுறோம்? பகவான் அப்படின்னு கூப்பிடுறோம். இந்த உலகத்துல வேற யாரையுமே நம்ம பகவான்னு கூப்பிட முடியாது. என்கிட்ட நிறைய பணம் இருக்கு, என்கிட்ட 4-5 கார் இருக்கு, நான் தான் பகவான் அப்படின்னு நான் சொல்ல முடியாது. ஏன்னா என்கிட்ட மத்த விஷயங்கள் எல்லாம் இருக்கணும் அப்படிங்கிறது கிடையாது. கிருஷ்ணர் கிட்ட எல்லாமே இருக்கிறதுனால நம்ம பகவான் அப்படின்னு சொல்லி அவரை கூப்பிடுறோம், அட்ரஸ் பண்றோம். இப்ப வந்து நம்ம எல்லாம் வந்து ஆர்டினரி பீப்புள். நம்மளுடைய பார்வைக்கு பகவான், நம்மளுடைய கண்களால் பகவானை பார்க்க முடியுமா அப்படின்னு கேட்டா டவுட் தான். இப்ப இங்க பாத்தீங்க அப்படின்னா, ஹரே கிருஷ்ணா, யாராவது சொல்லுங்க இங்க உங்களுக்கு என்ன தெரியுது? ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா பிரபுஜி, ஹரே கிருஷ்ணா மாதாஜி. உங்களுக்கு இங்க என்ன தெரியுது? வானம் தெரியுது மாதாஜி. வானம் தெரியுது, கடல் மாதிரி தெரியுது, கடல் மாதிரி தெரியுது. ஓகே ஓகே பிரபுஜி, வெரி குட். அப்ப நம்ம வந்து இப்போ ஒரு ஹில்லி ஏரியாக்கு, ஹில் ஸ்டேஷனுக்கு நம்ம டிராவல் பண்றோம்னு வச்சுக்கோங்களேன். தூரத்துல இருந்து அந்த ஹில் ஸ்டேஷன் பார்க்கும்போது எப்படி இருக்கும்? ஒரு பனி படர்ந்த மலை மாதிரி தெரியும், ஒரு கிளவுட்ஸ் தெரியும், அதுக்கப்புறம் வாட்டர் இருக்கிற மாதிரி ஒரு ரிஃப்ளெக்ஷன் தெரியும். இந்த மாதிரி எல்லாம் நமக்கு தெரியும் தூரத்துல இருந்து பார்க்கும்போது. அப்படியே நம்ம அந்த மலை ஏற ஆரம்பிக்கும். இந்த மலை ஏறி அப்படியே மேல போகும்போது நமக்கு அந்த மலையில நிறைய மரங்கள் இருக்கு அப்படிங்கிறது தெரியும். அதுக்கப்புறம் இன்னி நம்ம அந்த மரத்துக்கிட்ட அப்படியே க்ளோஸா போகும்போது அந்த மரத்து மேல ஒரு கிளி இருக்கு. அந்த கிளி வந்து ஏதோ ஒரு ஃப்ரூட் சாப்பிட்டுட்டு இருக்கு அப்படிங்கிறது நமக்கு தெரியும். இது எப்ப நமக்கு தெரியும்? நம்ம அப்படியே பக்கம் பக்கமா போக போக தான், அதாவது மலை ஏறி மேல மேல போகும்போது அந்த மரத்துக்கிட்ட போகும்போது தான் நமக்கு தெரியும். அந்த மரத்தோட கிளையில ஒரு கிளி இருக்கு. அந்த கிளி வந்து ஒரு ஃப்ரூட்டை வந்து சாப்பிட்டுட்டு இருக்கு அப்படின்னு. நம்மளுடைய கண்களுக்கு அவ்வளவுதான் பவர் இருக்கு. இந்த கண்களை வச்சு நம்ம பகவானை பார்க்க முடியுமா அப்படிங்கிறது ஒரு டவுட் தான். இப்ப நம்ம வந்து பகவானை பத்தி படிக்கும் போது நம்ம வந்து பகவானை நம்ம ஃபர்ஸ்ட் வந்து ஒரு ஒளி, அதாவது இந்த இருள் சூழ்ந்த உலகத்துல ஒளி தரக்கு வந்தவர் தான் பகவான் அப்படின்னு சொல்லி பார்ப்போம், அப்படின்னு நம்ம நினைச்சுப்போம். அதுக்குதான் நம்ம என்னன்னு சொல்லுவோம்? பிரம்மன் உணர்வு அப்படின்னு சொல்லுவோம். இப்ப பகவத்கீதையை நம்ம ஸ்டார்டிங்ல படிக்கும் போது நம்ம என்ன நினைச்சுப்போம் அப்படின்னா, பகவான் வந்து ஒரு ஒளி,
அப்படின்னு நினைச்சுப்போம். அது வந்து பிரம்மன் உணர்வு. நெக்ஸ்ட் வந்து நம்ம பகவத்கீதை இனி டீப்பா படிக்கும்போது நம்ம என்ன படிச்சுப்போம், நம்ம என்ன புரிஞ்சுப்போம் அப்படின்னா, பகவானுக்கு வந்து 4 கைகள் இருக்கு. அவர் மகாவிஷ்ணுவாக, பரமாத்மாவாக எல்லாருடைய ஹிருதயத்திலும் குடியிருக்கிறார். இப்ப இங்க இருக்கிற எல்லா டிவோட்டிஸ் உடைய ஹிருதயத்திலும், இந்த உலகத்தில் இருக்கிற எல்லாருடைய ஹிருதயத்திலும், எல்லா உயிர்வாளிகளின் ஹிருதயத்திலும் பகவான் எப்படி குடியிருக்கிறார்? 4 கைகள், சங்கு, சக்கரம், கதா, புஷ்பம் எல்லாம் பிடிச்ச ஒரு மகாவிஷ்ணுவுடைய ரூபத்துல, 4 கைகளுடைய அந்த அழகான விஷ்ணு ரூபத்துல எல்லாருடைய ஹிருதயத்திலும் பரமாத்மாவாக பகவான் குடியிருக்கிறார் அப்படிங்கிறது நம்ம பகவத்கீதாவை கொஞ்சம் கொஞ்சமா படிக்கும்போது புரிஞ்சுக்கிறோம். இன்னும் பகவத்கீதையை டீப்பா படிக்கும்போது என்ன புரியுது அப்படின்னா, பகவான் வந்து வேற யாரும் இல்ல, அவர் எல்லாரும் மாதிரி ஒரு பர்சன், ஒரு அழகான ஒரு பையன். அவருக்கு 2 கைகள் இருக்கு, 2 கால்கள் இருக்கு, ஒரு அழகான முகம் இருக்கு, அவர் கையில புல்லாங்குழல் இருக்கும், அவருடைய தலையில ஒரு ஃபெதர், பீகாக் ஃபெதர் இருக்கும், அவருடைய உலகம் எல்லாம் சூப்பரா இருக்கும், அந்த கோலோகம் அப்படிங்கிற அந்த உலகம் வந்து சூப்பரா இருக்கும் அப்படின்னு சொல்லி பகவானை பத்தி நம்ம அதிகமா தெரிஞ்சுக்கணும். அப்பதான் நம்ம என்ன உணர்வுக்கு வரோம்? பகவான் உணர்வுக்கு வரோம். ஃபர்ஸ்ட் பகவானை பத்தி நம்ம படிக்கும்போது பகவான் வந்து ஒரு ஒளி அப்படின்னு தான் நம்ம பகவானை பத்தி புரிஞ்சுக்கிறோம். அந்த உணர்வை வந்து நம்ம என்ன சொல்றோம்? பிரம்மன் உணர்வு அப்படின்னு சொல்றோம். அடுத்த உணர்வு நம்ம பகவானை பத்தி அதிகமாக படிக்கும்போது பகவான் வந்து பரமாத்மாவாக எல்லாருடைய ஹிருதயத்திலும் குடியிருக்கிறார் அப்படின்னு நமக்கு தெரியுது. இனி அடுத்த ஸ்டெப் நம்ம போகும்போது பகவான் யாரு? பகவான் யாரு? அவர் ஒரு அழகான நீல நிறம் கொண்ட ஒரு பர்சன் அப்படின்னு நமக்கு தெரியுது. அதுதான் பகவான் ரியலைசேஷன், பகவான் உணர்வு. இப்போ முதல்ல ஒளியாக தெரியுது, அதுக்கப்புறம் பரமாத்மாவாக தெரியுது, அதுக்கப்புறமா பகவானாக தெரியுது அப்படின்னு சொல்லுவாங்க. பகவான்னா இதுதான் ஷியாம சுந்தர ஃபார்ம் அப்படின்னு சொல்லி தெரியுது. ஹரே கிருஷ்ணா. யாராவது படிங்க. ஹரே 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 கிருஷ்ணா. தேஹினோ ஹரே அஸ்மின் யதா தேஹே கௌமாரம் யௌவனம் ஜரா ததா தேயாந்திர பிராப்திர் தீரஸ்தத்ர ந முய்யதி. தேகத்தை உடையவனின் உடல் சிறுவயது, இளமை, முதுமை என்று கடந்து செல்வதைப் போல ஆத்மா மரணத்தின் போது வேறு உடலுக்கு மாற்றம் பெறுகின்றது. நிதான புத்தியுடையவர் இது போன்ற மாற்றத்தால் திகைப்பதில்லை. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. தேங்க்யூ மாதாஜி. இதுல வந்து நிதான புத்தி உடையவர்கள் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. நிதான புத்தி உடையவர்கள் அப்படின்னா என்னது? இத பத்தின நாலேஜ் இருக்கிறவங்க யாராவது ஒருத்தங்க இறந்தா கவலைப்படுறது இல்ல அப்படின்னு சொல்றாங்க. என்ன நாலேஜ்ன்னு பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் வந்து ஒரு குழந்தை பிறக்கும்போது சின்ன குழந்தையா இருக்கு. அதுக்கப்புறம் அது வந்து டாட்லர், அதாவது 4 கால்ல நடக்கிற தவழ்ற குழந்தை. அதுக்கப்புறம் 2 கால்ல நடக்கிற குழந்தை. அதுக்கப்புறம் 4 வயசு ஆயிடுச்சு, ஸ்கூல்ல சேர்த்தியாச்சு. அதுக்கப்புறம் ஒரு 6th ஸ்டாண்டர்ட் 12 இயர்ஸ் ஆயிடுச்சு. அதுக்கப்புறமா 12th ஸ்டாண்டர்ட் ஆயிடுச்சு. அதுக்கப்புறம் காலேஜ் போறாங்க, அப்ப யூத் ஆயிடுச்சு. அதுக்கப்புறமா ஒரு பெரிய மேன் ஆகுறாங்க, ஒரு குடும்பத்தோட ஹெட் ஆகுறாங்க. அதுக்கப்புறம் அவங்க வந்து கொஞ்சம் கூட வயசாகுது, 40-50 இயர்ஸ் ஆகுது. அதுக்கப்புறம் தாத்தாவாகுறாங்க. அதுக்கப்புறம் இன்னும் பெரிய தாத்தா ஆகுறாங்க, கிரேட் கிராண்ட் ஃபாதர் ஆகுறாங்க. அதுக்கப்புறம் அவங்க இறந்துடுறாங்க. இறக்கும் போது என்ன ஆகுதுன்னா, அந்த ஆத்மாவை வந்து இங்க பாத்தீங்கன்னா எல்லா இடத்துலயும் இப்படி ஒரு ஒயிட் கலர்ல ஒரு லைன் போகுது. இந்த ஆத்மா வந்து அப்படியே தான் இருக்கு. பாடி வந்து அப்படியே ஷேப் எல்லாம் சேஞ்ச் ஆகிட்டே இருக்கு. ஆனா இந்த ஆத்மா அப்படியே தான் இருக்கு. இது முடிச்சோடனே, இந்த தாத்தாவுடைய உடம்பு முடிச்சோடனே அடுத்த பாடிக்கு, அந்த சின்ன பேபி பாடிக்கு மறுபடியும் இந்த ஆத்மா வந்து போயிடுது. இப்ப ஆத்மாவுக்கு ஒரு இதுவுமே சேஞ்சுமே வர்றதில்லை, அப்படியே தான் இருக்கு. ஆனா பாடி மட்டும்தான் கௌமாரம் யௌவனம் ஜரா. கௌமாரம்னா சின்ன பையன், சிறு வயது, இளமை, முதுமை அப்படின்னு சொல்லி தேகம் தான் வந்து மாறிட்டே இருக்கே தவிர ஆத்மாக்கு ஒண்ணும் ஆகிறது இல்ல அப்படின்னு சொல்றாரு. எதுக்கு இது சொல்றாரு? ஏன்னா அர்ஜுனர் சொன்னார் இல்லையா, இரக்க குணம் கொண்டு என்ன சொன்னாரு? ஐயோ இவங்க எல்லாம் கொல்றது எப்படி, எவ்வளவு தப்பு, பீஷ்மரை எல்லாம் கொன்னா வந்து எவ்வளவு தப்பு அப்படின்னு சொல்லி ஃபீல் பண்ணாரு இல்லையா. அவங்களை எல்லாம் கொல்றது ரியலா வந்து கொல்ல முடியாது, ஆத்மாவை வந்து கொல்ல முடியாது அப்படிங்கிறத ஹைலைட் பண்றதுக்கு தான் பகவான் அதுக்கான பதில் தான் இப்ப சொல்றாரு. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா பிரபுஜி. யாராவது படிங்க. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா பிரபுஜி. நயனம் சித்தந்தி சஸ்திராணி நயனம் தகதி பாவக நைசனம் கிளேத யந்த யாவோ நசோயதி மாருதா. ஆத்மா எந்த ஆயுதத்தாலும் துண்டிக்கப்பட முடியாததும், நெருப்பால் எரிக்க முடியாததும், நீரால் நனைக்கப்பட முடியாததும், வீசும் காற்றால் உலர்த்தப்பட முடியாததுமாகும். ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா பிரபுஜி. தேங்க்யூ பிரபுஜி. அப்ப இப்ப என்ன சொல்றாரு அப்படின்னா, நீ பீஷ்மரையோ இல்லனா துரோணாச்சாரியாரையோ இவரையெல்லாம் கொல்றேன்னு சொல்லி நீ வந்து வருத்தப்படாத.
ஆத்மாவை கொல்ல முடியாது. அந்த உடலை தான் கொல்ல முடியும், ஆத்மாவை கொல்ல முடியாது. இப்ப பீஷ்மர் அப்படிங்கிறது அந்த நாம் உடல் அல்ல, நாம் ஆத்மா அப்படின்னு சொல்றாரு. வி ஆர் நாட் த பாடி, வி ஆர் ஸ்பிரிட் சோல் அப்படின்னு சொல்றாரு. நம்ம எல்லாருமே வந்து ஆத்மாவை ஒண்ணும் பண்ண முடியாது. இந்த உடல் தான் வந்து மரணம் அடைந்து போகுதே தவிர ஆத்மாவை அப்படியே அந்த இண்டிவிஜுவாலிட்டி வந்து அப்படியே வந்து மெயின்டைன் ஆகும். நான் வந்து அடுத்த பாடிக்கு போய் அங்க இருக்கிற அந்த பாடியில் இருக்கிற கர்மங்கள் எல்லாம் ஃபேஸ் பண்ணி நான் அங்க வாழ்வேன். அதனால நான் வந்து இறந்து போனாலும் கவலைப்பட வேண்டிய தேவையில்லை, ஆத்மா வந்து உயிரோட தான் இருக்கு அப்படின்னு சொல்லி அவர் வந்து இங்க கிளியரா எக்ஸ்பிளைன் பண்றாரு. இங்க வந்து என்ன சொல்றாரு அப்படின்னா, இங்க வந்து ஒரு ஆள் இறந்துடுறான். அப்ப என்ன ஆயிடுது, அந்த ஆள் இறந்து கிடக்குறான். ஆனா அந்த ஆத்மா வந்து என்ன பண்ணுது, எந்திரிச்சு ஜாலியா அடுத்த பாடிக்கு பறந்து போயிடுது. ஏஞ்சல் மாதிரி அப்படியே பாட்டு பாடி ஹாப்பியா போயிடுது. அந்த ஆத்மாக்கு ஒண்ணும் ஆகுறது இல்ல, அந்த பாடி தான் வந்து இறந்துடுது. அப்ப அந்த பாடியை எரிச்சிடுறாங்க, இல்லைன்னா புதைச்சிடுறாங்க. ஆனா ஆத்மாவுக்கு ஒண்ணும் ஆகுறது இல்ல. ஆத்மாவை எந்த ஆயுதத்தாலும் துண்டிக்கப்பட முடியாததும், நெருப்பால் எரிக்கப்பட முடியாததும், நீரால் நனைக்கப்பட முடியாததும், வீசும் காற்றால் உலர்த்தப்பட முடியாததும் ஆகும் அப்படின்னு சொல்றாங்க. ஆத்மாவை ஒண்ணுமே பண்ணவே முடியாது. அந்த பாடி தான் வந்து போகுது, ஆத்மாவுக்கு ஒண்ணும் ஆகாது அப்படின்னு சொல்லி பகவான் சொல்றாரு. அது மட்டும் இல்லாம பகவான் என்ன சொல்றாரு அப்படின்னா, மார்த்தா ஸ்பர்ஷாஸ்து கௌந்தேய சீதோஷ்ண சுக துக்கதாக ஆகமா பாயினோ நித்தியம் தாம் ஸ்திதி ஸ்தஸ்வ பாரதா. இப்ப இந்த மரம் பாத்தீங்கன்னா இது ஒரே ஒரு மரம் தான். இந்த மரம் வந்து 4 சீசன்ல 4 டிஃப்ரெண்ட் டைப்ஸா இருக்கும். ஸ்ப்ரிங்ல வந்து ஒரு மாதிரி இருக்கும், ஆட்டம்ல ஒரு மாதிரி இருக்கும், வெயில் காலத்துல ஒரு மாதிரி இருக்கும், மழை காலத்துல ஒரு மாதிரி இருக்கும். ட்ரை சீசன் வரும்போது இப்படி பட்டை மரமா நிற்கும். அதே வந்து ஒரே மரமே 4 டிஃப்ரெண்ட் சீசன்ல 4 டைப்பா மாறிட்டு. இப்ப பகவான் என்ன சொல்றாருன்னா, ஐயோ எனக்கு இன்பம் இல்லை, இவங்களை கொல்றதுனால எனக்கு இன்பம் இல்லை அப்படின்னு சொல்லி அர்ஜுனர் சொல்றாரு இல்லையா. இன்பம் துன்பம், சுகம் துக்கம், இது எல்லாமே மாறி மாறி வந்துட்டே இருக்கும். இப்ப நம்ம வருத்தமா இருக்கோம்னா அடுத்த நிமிஷம் நம்ம வந்து ஹாப்பி ஆகிறதுக்கு ஏதோ ஒரு வழி. இப்ப நம்ம ரொம்ப ஹாப்பியா இருக்கோம்னா அடுத்த நிமிஷம் நம்ம சேட் ஆயிடும். இதெல்லாமே வந்து ஆப்போசிட். ஷீத்தோ உஷ்ண. ஷீத்தோ அப்படின்னா வெப்பமானது, சீத்தோ அப்படின்னா குளிரானது, உஷ்ணா அப்படின்னா வெப்பமானது. அப்போ இது வந்து மாறி மாறி இந்த கிளைமேட்டிக் சேஞ்சஸ் மாதிரி இந்த ஹாப்பினஸும் சேட்னஸும் இப்படி மாறி மாறி வந்துகிட்டே இருக்கும். அதனால நீ இன்பமின்மை அப்படின்லாம் சொல்லி ஃபீல் பண்ணாத அப்படின்னு சொல்லி சொல்றேன். ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ண. அவாச்சிய வாதாம்ச பகோன் வதிஷ்யந்தி தவாஹிதா நித்னஸ்ய தவம் சாமத்தியம் ததோ துக்கதரம் நுகிம். அன்பில்லாத வார்த்தைகள் பலவற்றை கூறி உனது எதிரிகள் உனது திறமையை நிந்திப்பர். அதைவிட மிகுந்த துன்பம் பெறக்கூடிய வேறு என்ன இருக்க முடியும். ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. தேங்க்யூ மாதாஜி. இப்ப என்ன சொல்றாரு அப்படின்னா, அவர் சொன்னார் இல்லையா, நான் ஃபைட் பண்ணாம பேசாம இங்க உட்கார்ந்துடுறேன், அவங்களே என்ன கொன்னுட்டு அவங்க போட்டும், அப்பாவது எனக்கு வந்து சந்தோஷமா, அதுதான் நல்லது அப்படின்னு சொல்லி அர்ஜுனர் சொன்னார் இல்லையா நேத்து. அதுக்குதான் பகவான் சொல்றாரு, நீ அந்த மாதிரி எல்லாம் இதை விட்டு நீ ஓடி போற மாதிரி எல்லாம் இருந்தேன்னா என்ன சொல்லுவாங்க, ஒரு படையில வந்து ஒரு படைகள் நிறைய இருக்கிற இடத்துல ராஜா எப்படி இருக்கணும், ஒரு சத்திரியன் எப்படி இருக்கணும், போர் புரியணும், அவங்க டியூட்டிய கரெக்டா பண்ணும் இல்லையா. அந்த டியூட்டி பண்ணாம அவன் ஓடி போயிட்டான், புறமுதுகு காமிச்சு ஓடிட்டான் அப்படின்னு சொல்லி ஃபியூச்சர்ல இனி காலாகாலத்துக்கு உன்னை பத்தி சொல்லி துன்பம் தரக்கூடிய வார்த்தைகளை சொல்லி உன்னை நிந்திப்பாங்க, உனது திறமையை நிந்திப்பர் அப்படின்னு சொல்லி அவர் சொல்றாரு. அதனால நீ வந்து இப்ப ஃபைட் பண்ணி இங்க வந்தாச்சு, ஃபைட் பண்றதுக்கு நம்ம எல்லாரும் வந்து நின்னாச்சு. உன் கடமை என்ன, நீ ஒரு சத்திரியன், சத்திரியன் என்ன பண்ணும், போர் புரியணும், உன் கடமையை நீ செய்ய, இதை விட துன்பம் தரக்கூடியது வேற ஒண்ணும் இல்லை அப்படின்னு சொல்லி சொல்றாரு. சப்போஸ் நீ ஜெயிச்சுட்ட அப்படின்னா நீ வந்து நீ வந்து இந்த உலகத்தையே ஆளலாம், இந்த உலகத்துல வந்து நீ உலகத்தையே நீ ஆளலாம். சப்போஸ் தோத்துட்ட, அதாவது உன்னை கொன்னுட்டாங்க அப்படின்னா ஹெவன்லி பிளானட்ஸ், அதாவது சொர்க்கத்துக்கு போய் நீ சொர்க்கத்துல சந்தோஷமா இருக்கலாம். ஏன்னா நீ இத்தனை நாள் நல்லதுதான் பண்ணிருக்கேன். அதனால நீ இப்ப ஃபைட் பண்ணிரு, பண்ணணுமா வேண்டாமாங்கிற அந்த டவுட் எல்லாம் விட்டுட்டு நீ ஃபைட் பண்ணு. ஜெயிச்சா நீ இந்த உலகத்தையே ஆளலாம், தோத்தா நீ சொர்க்கத்துக்கு போயிடுவ, ஏன்னா நீ நல்லதுதான் பண்ணிருக்க. அதனால தைரியமா நீ போய் ஃபைட் பண்ணுன்னு சொல்லி பகவான் வந்து இந்த கை காட்டுறாரு. வா நம்ம போய் ஃபைட் பண்ணலாம், போ ஃபைட் பண்ணு, நீ பயந்து உட்காராத அப்படின்னு சொல்லி சொல்றாரு. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா பிரபு. ஹரே கிருஷ்ணா. நேகா விக்ரம நாசோஸ்தி பிரத்யவாயோ ந வித்யதே சொல்வமப்யஸ்ய தர்மஸ்ய திரயாயுதே மகதோ பயாத். இம்முயற்சியில் குறைவோ இழப்போ இல்லை, இவ்வழியில் சிறிது முன்னேற்றமும்
மிக பயங்கரமான பயத்திலிருந்து ஒருவனை காக்கும். ஹரே கிருஷ்ண மாதன். ஹரே கிருஷ்ணா பிரபுஜி, தேங்க்யூ பிரபுஜி. இப்போ நம்ம வந்து பகவானுடைய சேவையில ஒரு சின்ன ஒரு விஷயம் பண்ணாலே போதும், அதுவே வந்து ஒரு பெரிய பெனிஃபிட் தான் அப்படின்னு சொல்றதுக்கு தான் இந்த ஸ்லோகம் சொல்றாங்க. இப்ப என்ன அப்படின்னு பார்க்கலாம். இப்ப பகவானுக்காக நம்ம செய்யற எல்லா செயல்களும் வந்து சிறந்த செயல்களாக தான் போற்றப்படும். இப்ப ஹனுமான் வந்து இந்த கதை நீங்க எல்லாருமே கேட்டிருப்பீங்க. ராமாயணா ஸ்டோரி வந்து பார்த்தோம் அப்படின்னா, ஹனுமான் என்ன பண்றாரு, சீதைய ராவணன் கடத்திட்டு போயிடுறான். அப்ப வந்து ஹனுமான் வந்து சீதைக்கு வந்து ஒரு மெசேஜ் கொடுக்கறதுக்கு போறாரு. அதாவது ராமர் வந்து உங்களை தேடிட்டு இருக்கார், நான் ராமருடைய தூதன் தான் அப்படின்னு சொல்லி சீதைக்கு மெசேஜ் கொடுக்கறதுக்கு போறார். நான் உங்களை கூட்டிட்டு போக தான் வந்தேன் அப்படின்லாம் சொல்றதுக்கு தான் ஹனுமான் அங்க போறார். அந்த டைம் ஹனுமான் வந்து ரொம்ப அவமதிக்கப்படுறார். அவருக்கு வந்து அவர் வந்து ஒரு குரங்கு அப்படின்னு சொல்லி அவரை ரொம்ப இழிவா எல்லாருமே டீஸ் பண்ணிடுறாங்க. ராவணனுடைய அந்த இதுலயும் அரசவையில கூட அவருக்கு வந்து மரியாதை கிடைக்க மாட்டேங்குது. இந்த கதையெல்லாம் நம்ம பார்த்திருப்போம் இல்லையா? அப்ப என்ன ஆகுது அப்படின்னா, அது இல்லாம அவங்க என்ன பண்ணிருக்காங்க, ஹனுமானுடைய மெயின் காட் யார், குரு யார், ராமர். ஹனுமானுடைய ஹனுமான் ஆராதிக்கக்கூடிய பகவான் வந்து ராமர். ராமருடைய வைஃபையே வந்து கடத்தி வச்சிருக்காங்க. சும்மா விடுவாரு அவரு? கண்டிப்பா அவர் சும்மா விட மாட்டாரு இல்லையா? அப்ப அவர் என்ன பண்றாரு, இவங்களுக்கு எப்படினாலும் ஒரு ஏதாவது ஒரு இது நம்ம கொடுத்துட்டு தான் போகணும்னு சொல்லிட்டு அவர் என்ன பண்றாரு, அவர் வந்து லங்கையை எரிச்சிடுறாரு. இந்த வாளுக்கு தீ வச்சு விட்டுறாங்க அவங்க. அப்ப அவங்களுக்கு ஒரு இது பாடம் நான் கற்பிப்பேன்னு சொல்லி அவர் அந்த லங்கையை இருக்கிறாங்க அந்த இருக்கிற எல்லா இடத்தையும் எரிச்சுட்டு தான் அவர் வர்றாரு. அப்போ இந்த கதை நம்ம எல்லாரும் பார்த்திருப்போம். ஆனா இந்த கதையை நம்ம பார்க்கும் போதோ இல்ல படிக்கும் போதோ நம்ம எல்லாருமே சந்தோஷப்படுவோம். ஏன்னா ராவணன் வந்து ஒரு அக்கிரமக்காரன். அவனை வந்து நம்ம வந்து செய்யற அந்த சின்ன உபதிரவம் கூட நம்ம வந்து அதை பார்த்து சந்தோஷம் தான் படுவோம். யாராவது ஒருத்தங்களோட வீட்டுக்கு தீ வைப்போமா, இவர் நாட்டுக்கே தீ வச்சார், அது நல்ல விஷயமா? கிடையாது. அது ஐயோ, நாட்டுக்கே தீ வைக்கிறது எவ்வளவு பெரிய அக்கிரமம் இல்லையா? ஆனா நம்ம எல்லாருமே ஹனுமான் வந்து தீ வச்சுட்டாருன்னு சொன்னோம்னா சந்தோஷப்படுவோம். எதனால? ஒரு அக்கிரமக்காரனுக்கு தான் அவர் தீ வச்சிருக்காரு, ஒரு அக்கிரமக்காரனுடைய நாட்டுக்கு தான் அவர் தீ வச்சார் அப்படின்னு தெரியும் போது நம்ம எல்லாருமே சந்தோஷப்படுவோம் இல்லையா? எதனால? ஏன்னா அவர் செய்யறது பகவானுக்கு வேண்டி செய்யறாரு. அந்த மாதிரி பகவானுக்கு வேண்டி செய்யற செயல் என்னவாக இருந்தாலும் அது வந்து நல்லதாக தான் எடுக்கப்படும், அது ஒரு பெனிஃபிட்டாக தான் எடுக்கப்படும் அப்படிங்கிறது தான் இங்க சொல்ல வராங்க. இப்ப இந்த பிக்சர்ல பார்த்தோம் அப்படின்னா, இந்த ராமர் பாலம் கட்டும் போது ஒரு சின்ன ஸ்குரில் இருந்துதான். அந்த ஸ்குரிலுக்கு வந்து சின்ன சின்ன கல்லு தான் வந்து தூக்கிட்டு வர முடியுதுதான். அப்ப நிறைய பேர் வந்து இந்த வானர கூட்டங்கள் இருக்கு இல்லையா, அவங்க வந்து ஸ்குரில வந்து கிண்டல் பண்ணாங்களாம். நீ இந்த கல்லை போட்டு பாலம் கட்டி எப்ப கட்டி முடியறது அப்படி சொல்லி கிண்டல் பண்ணும்போது ராமர் சொன்னாரா, அந்த மாதிரி கிண்டல் பண்ணாதீங்க, அவனால முடியதை அவன் பண்ணட்டும் அப்படின்னு சொல்லி சொன்னாராம். அந்த சின்ன கல்லுக்கும் அவருக்கு வந்து பெனிஃபிட், அதாவது மோட்சம் கிடைச்சது அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. நெக்ஸ்ட் வந்து இங்க இருக்கிற அந்த ராபிட் இருக்கு இல்லையா, அந்த ராபிட்க்கு வந்து இந்த செரி ஃப்ரூட் ரொம்ப பிடிக்குமா. ஒரு நாள் வந்து கோவில்ல இந்த விளக்கு இருக்குதான். அப்ப இந்த விளக்குடைய அந்த ஜோதியை பார்த்தபோது இந்த ராபிட் என்ன நினைச்சிருச்சான், அது ஒரு ஃப்ரூட்ன்னு நினைச்சிட்டு இந்த மாதிரி இருக்கிற அந்த டேஸ்டியான ஃப்ரூட்ன்னு நினைச்சு வேகமா போய் அது மேல வாய் வச்சோடனே அது கருகி இறந்துருச்சு அந்த சூட்ல. ஆனா அந்த விளக்கு வந்து அந்த திரி வந்து லைட்டா மூவ் ஆனனால அந்த விளக்கு வந்து இன்னும் பிரைட்டா க்ளோ ஆயிடுச்சாமா. அதனால என்ன ஆயிடுச்சு அப்படின்னா, பகவானுக்கு வெளிச்சம் அதிகமாக அது கொடுத்தது, அதனால அதுக்கும் வந்து முக்தி கிடைச்சது அப்படின்னு சொல்லி ஒரு சின்ன ஸ்டோரி இருக்கு. அப்ப இந்த எல்லா விஷயத்திலயும் பார்த்தோம் அப்படின்னாலும் இந்த தப்பான பண்ற விஷயமும் பகவானுக்கு வேண்டி பண்ணா அது ரைட்டாக தான் கருதப்படும் அப்படிங்கறது இங்க பாக்குறோம். இதை ஏன் இப்ப பகவான் சொல்றாரு அப்படின்னா, நேஹா விக்ரமனாசோஸ்தி அப்படின்னு ஏன் சொல்றாரு, இழப்போ இல்லை, இவ்வழியில் சிறிது முன்னேற்றமும் மிக பயங்கரமான பயத்திலிருந்து ஒருவனை காக்கும் அப்படின்னு ஏன் சொல்றாரு அப்படின்னா, நீ கொல்ல போறது யார, அக்கிரமக்காரங்க, அவங்க எல்லாருமே பாவிகள், பாவம் மட்டும் செஞ்சுட்டு இருக்கிறவங்க, அவங்கள நீ கொல்றது நல்லதாதான் உன்னை பத்தி பேசுவாங்க, உனக்கு பாவம் வந்து சேராது. இப்ப ஹனுமானுக்கு வந்து நம்ம நல்லதுதான் நம்ம ஹனுமானை பத்தி பேசுறோம். ஹனுமான் வந்து உலகையே ஸ்ரீலங்காவே எரிச்சிட்டாருன்னு சொல்லி நம்ம தப்பா பேசுறது இல்லை, நல்லதாதான் பேசுறோம் இல்லையா? அந்த மாதிரி அர்ஜுனனை பத்தி நல்லதாதான் பேசுவாங்க அப்படின்னு சொல்லி, அதனால நீ தைரியமா ஃபைட் பண்ண, அவங்களை கொன்றே, ஒன்னும் பிரச்சனை இல்லை அப்படின்னு சொல்லி சொல்றேன். ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா. கர்மண்யேவாதிகாரஸ்தே மா பலேஷு கதாசன மா கர்மபல ஹேதுர் பூர்மாதேசங்கோ அஸ்வத் கர்மணி. உனக்கு விதிக்கப்பட்ட கடமையை செய்ய மட்டுமே உனக்கு அதிகாரம் உண்டு, ஆனால் செயல்களின் பலன்களில் உனக்கு அதிகாரம் இல்லை.
உனது செயல்களின் விளைவுகளுக்கு உன்னையே காரணமாக ஒருபோதும் எண்ணாதே. கடமையை செய்யாமல் இருக்க ஒருபோதும் பற்றுதல் கொள்ளாதே. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ண மாதாஜி, தேங்க்யூ மாதாஜி. இப்ப என்ன சொல்றாரு அப்படின்னா, நீ எந்த ஒரு விஷயத்த பண்ணாலும் பகவானுக்கு வேண்டி செய்யின்னு சொல்லி இப்ப அந்த இதுக்கு சொல்லிட்டாரு. அதாவது நீ வந்து அவங்கள கொல்றதுக்காக சின் அப்படின்னு சொன்னீல, பாவம் அப்படின்னு சொன்னீல, அதெல்லாம் ஒண்ணும் பிரச்சனை இல்லை, நீ செய்யின்னு சொல்லிட்டாரு. இப்ப என்ன சொல்றாருன்னா, நீ ஒரு சத்திரியன், உன்னுடைய கடமை என்ன? அந்த கடமையை நீ ஃபைட் பண்றதுதான் உன் கடமை, அது நீ செஞ்சுதான் ஆகணும். அதுக்கான பலன் வந்து நீ பகவானுக்கு விட்டுற, அதை பத்தி நீ கவலைப்படாத. அது என்ன நடக்க போகுது, நான் பாஸ் ஆக போறேன்னா ஃபெயில் ஆக போறேன்னா அதை பத்தியெல்லாம் நீ கவலைப்படக்கூடாது. நீ அட்டன் பண்ணணும், அந்த எக்ஸாம் நீ அட்டன் பண்ணி தான் ஆகணும். பாஸ் ஆகுறது ஃபெயில் ஆகுறது உன் கையில இல்ல. நான் ஒரு எக்ஸாம் எழுதுறேன், அந்த டீச்சர் கரெக்ட் பண்ற டீச்சர் வந்து அந்த விஷயம் வந்து அவங்க நல்ல மூட்ல இருக்கணும், அவங்க அந்த ஒரு ப்ராப்பரான ஆன்சர் கீ வச்சு கரெக்ட் பண்ணணும். அந்த மாதிரிலாம் இருந்ததுன்னா மேபி இவ்வளவு மார்க் வரலாம். இல்ல அவங்க வந்து ரொம்ப ஹாப்பி மூட்ல இருந்தாங்க, நிறைய மார்க் போட்டு விட்டாங்க அப்படின்னா நம்ம படிக்கலனாலும் நிறைய மார்க் வாங்கலாம். இல்ல நல்லா எழுதிருந்தாலும் மார்க்கே வாங்க முடியாது. எல்லாமே நம்ம கையில இல்ல. நம்ம வந்து நம்மளோட டியூட்டி பண்ணிக்கலாம். என்ன நடக்க போகுதுங்கிறது நம்ம வந்து கவலைப்பட வேண்டாம். இப்ப இந்த பிக்சர் ஏன் கொடுத்திருக்காங்க அப்படின்னா, இவர் வந்து அவரோட டியூட்டிய சின்சியரா பண்றாரு. அதாவது என்ன டியூட்டி? டியூட்டி அதாவது நான் வந்து இனி எந்த வேலையும் பண்ண மாட்டேன், எல்லாமே பகவான் பார்த்துப்பாரு அப்படின்னு சொல்லி இருக்காம, அவர் வந்து அந்த கடமைகள், அவருக்கான கடமைகள் என்ன? அவருடைய மகனை வந்து பார்த்துக்கணும், அவருடைய மகனையும் சிறந்த பக்தனாக வளர்த்தணும். அதனால அவர் வந்து அவருடைய மகனுக்கு செய்ய வேண்டிய கடமைகளை எல்லாம் செஞ்சுட்டும் தான் இருக்காரு. அவரு பகவான ப்ரே பண்ணிட்டும் தான் இருக்காரு. அதே மாதிரி அவர் என்ன சொல்றார், உன் கடமைய நீ செய், நீ அதனால வர விளைவுகளை பத்தி கவலைப்படாத, அதுக்கு நீ வந்து எந்த காரணமும் உனக்கு கிடையாது, அதனால நீ தைரியமா ஃபைட் பண்ணு, அவங்க இருக்கிறாங்க, நம்ம இருக்கிறாங்க, அதெல்லாம் பிரச்சனை இல்லைன்னு சொல்லி சொல்லி அவருக்கு தைரியம் கொடுக்குறாரு. ஹரே கிருஷ்ணா. ஹரே ஹரே கிருஷ்ணா. கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா ஹரே பிரபு. கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா பிரபு. வியவசாயாத்மிகா புத்திரேக புத்திரேக ரேகாக குருநந்தன பகுசாக ஹயன ஹயனந்தாஸ்ய புத்தயோ அவ்யவசாயினாம். இவ்வழியில் உள்ளோர் தங்களது குறிக்கோளில் திடமான உறுதியுடன் இருப்பர். இவரது லட்சியம் ஒன்றே. குரு வம்சத்தின் செல்வனே, உறுதியற்றவரது அறிவோ பல கிளைகளை கொண்டது. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா பிரபுஜி, தேங்க்யூ பிரபுஜி. இப்ப வந்து லாஸ்ட் ஒன்ல வந்து அவர் சொல்லியிருந்தாரு, எனக்கு இருமனமா இருக்கு, கன்ஃபியூஷனா இருக்கு அப்படின்னு சொன்னாரு இல்லையா அர்ஜுனர். அதுக்குதான் இதை வந்து பகவான் சொல்றாரு. இந்த பிக்சர்ல பாக்குற ஸ்டோரி என்ன அப்படின்னா, துரோணாச்சாரியர் வந்து அவரோட குருகுலத்துல ஒரு டெஸ்ட் வச்சார். எல்லாருக்குமே குருகுலத்துல ஒரு வித்தை படிக்க வச்சதுக்கு அப்புறம் ஒரு டெஸ்ட் வைப்பாங்க இல்லையா, அந்த மாதிரி ஒரு டெஸ்ட் வச்சார். அந்த டெஸ்ட்ல வந்து என்ன அப்படின்னா, எல்லா சீடர்களையும் நிறுத்தி அப்படியே ஒரே வரியா நிறுத்திட்டு, லைன்ல நிறுத்திட்டு, உங்களுக்கு அங்க என்ன தெரியுது அப்படின்னு சொல்லி கேட்டாரு. அந்த இடத்துல நீங்க வந்து உங்க ஆரோவை எய்ம் பண்ணலாம் அப்படின்னு சொல்லி சொன்னாரு. அப்ப எல்லாருமே துரியோதனன் வந்து கிளவுட்ஸ் தெரியுதுன்னு சொன்னா, பீமன் வந்து மரம் தெரியுதுன்னு சொன்னா, அப்படி ஒவ்வொருத்தவங்க ஒன்னொன்னு சொல்றாங்க. எனக்கு சூரியன் தெரியுதுன்னு ஒருத்தர் சொல்றான், அப்படி ஒவ்வொருத்தவங்க ஒன்னொன்னு சொல்றான். எனக்கு இதுதான் குருஜி தெரியுது, எனக்கு இதுதான் குரு தெரியுது அப்படின்னு சொல்றாங்க. அர்ஜுனர் மட்டும் என்ன சொன்னாரு அப்படின்னா, எனக்கு ஒரு பேர்டோட கண் தெரியுது அப்படின்னு சொன்னாரு. அப்போ அங்க ஒரு அங்க அந்த மரத்துல இருக்கிற கிளையில இருக்கிற பேர்டோட கண்ணு தான் எனக்கு தெரியுதுன்னு சொல்லி அந்த அம்பை வந்து எய்தாரு. கரெக்டா அந்த பேர்டோட கண்ணு மேலதான் அது டச் ஆச்சு, அந்த பேர்டு இறந்து விழுந்தது. அப்ப இதுதான் வந்து ஃபோக்கஸ். அதாவது நம்மளுடைய ஃபோக்கஸ் எப்படி இருக்கணும் அப்படிங்கிறதுக்கு எக்ஸாம்பிளே அர்ஜுனனை தான் இங்க நம்ம போட்டிருக்கோம். அப்படி இருந்த அர்ஜுனன் தான் இப்ப வந்து கன்ஃபியூஸ்டா இருக்காரு. அப்ப ஃபோக்கஸ் அப்படின்னா என்ன? நம்ம எந்த ஒரு விஷயத்த வந்து செய்யணும்னு நினைக்கிறோமோ அதுல வந்து எப்பவுமே எப்படி இருக்கணும்? திடமான உறுதியுடன் இருக்கணும். விவசாயாத்மிகா அப்படின்னா என்னன்னா, திடமான உறுதியுடன் இருப்பவர் தான் விவசாயாத்மிகான்னு சொல்லுவாங்க. அப்படி இருக்கிறவங்க எப்படி இருப்பாங்க? ஏகேஹே குரு நந்தனா, ஒரே விஷயத்துலதான் போக்கஸா இருப்பாங்க. அப்படி இருக்கிறவங்க எப்பவுமே அவங்க லட்சியத்தை அடையிற வரைக்கும் அவங்க அந்த போக்கஸை விட்டு வெளியிலவே வரமாட்டாங்க. அப்படி இருந்த அர்ஜுனன் இப்ப எப்படி இருக்கான்? கன்ஃபியூஸ்டா இருக்கான். அப்போ அவ்யவசாயினம் அப்படின்னா எப்படி இருப்பாங்க? அவ்யவசாயினம் அப்படின்னா உறுதியற்றவன். உறுதியற்றவன் எப்படி இருப்பான்? எப்பவுமே கன்ஃபியூஸ்டா இருப்பான். அவனுடைய சிந்தனை எல்லாம் பல பல டைரக்ஷன்ல அப்படி போய்கிட்டே இருக்கும், ஆசிலேட் ஆயிட்டே இருக்கும் மைண்ட். எப்படி, ஐயோ நான் பண்றது கரெக்டா, நான் பண்றது தப்பா, நான் பண்றது இப்படி பண்ணா கரெக்டா இருக்குமா, இப்படி பண்ணா எனக்கு லாபம் அதிகமா கிடைக்குமா, நஷ்டமாகுமா அப்படின்னு பயந்துட்டே இருக்கிறவங்க எப்படி இருப்பாங்க? அவ்யவசாயினம். அவ்யவசாயினம் அப்படின்னா உறுதியற்றவரா இருக்கிறவங்க தான் கன்ஃபியூஷன் வரும். இப்போ உறுதியற்றவனா உறுதி உள்ளவனா அர்ஜுனன்?
ஏன்னா இப்ப அவன் கன்ஃபியூஸ்டா இருக்கான் இல்லையா. அப்போ உறுதி உள்ளவர்கள் எப்படி இருப்பாங்க? ஸ்திததிர் முனி. ஸ்திததிர் முனி அப்படின்னா எப்படி உறுதியா இருக்கிறவங்க இருப்பாங்க அப்படிங்கிறதுக்கான அறிகுறிகள் இப்ப நம்ம பார்க்க போறோம். ஸ்திதாதிர் முனி அப்படிங்கிறவங்க உறுதியான உள்ளம் கொண்ட ஒரு ஆள், முனிவர். அவங்க எப்படி இருப்பாங்க அப்படின்னா உணர்ச்சிகளை திருப்திப்படுத்தும் அனைத்து வகையான விருப்பங்களையும் விட்டு விடுகின்றான். அந்த அந்த பர்சன், அதாவது போக்கஸ்டா இருக்கிறவங்க, எனக்கு நான் ஒரு எக்ஸாம் எழுத போறேன், அந்த டைம்ல வந்து எனக்கு ஒரு புது மூவி ரிலீஸ் ஆயிருக்கும், அது செம சூப்பர் ஹிட் மூவி, அதனால அந்த மூவிக்கு போயே ஆகணும் அப்படி சொல்லி ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் சொல்றாங்க. ஆனா இந்த எக்ஸாம் கட்டடிச்சா அரியர் எழுதிக்கலாம்ப்பா, என்னப்பா நீ அது அது எழுதிக்கலாம், இந்த சினிமாவை இன்னைக்கே ஃபர்ஸ்ட் டேவே பார்க்கணும் இல்லையா அப்படின்னு சொல்லி நிறைய ஃப்ரெண்ட்ஸ் வந்து சொல்லுவாங்க. இப்ப நம்ம என்ன சொல்வோம்? என்னுடைய கோல் என்ன? இந்த எக்ஸாம் சீக்கிரமா முடிச்சு எங்கேயாவது ஒரு இடத்துல வேலைக்கு போகணும் அப்படிங்கிறது. அதனால நான் வந்து அதை வந்து எவ்வளவுதான் எனக்கு இன்ட்ரெஸ்ட் இருந்தாலும் அந்த சினிமாவெல்லாம் நான் விட்டுட்டு என்னோட கோலை பார்த்து நான் போகுது. உணர்ச்சிகளை திருப்திப்படுத்தும் அனைத்து வகையான விருப்பங்களையும் விட்டு விடுகிறான். அடுத்தது, பேச்சு எப்படி இருக்கும்? இன்பம், துன்பம், பயம், கோபம் இவற்றின் பாதிப்பு இல்லை. அவங்க பேசுறது எப்பவுமே ஒரே மாதிரி இருக்கும். எந்த டைம்ல பேசினாலும் அவங்க ஒரே மாதிரிதான் பேசுவாங்க. அவங்க சந்தோஷமா இருக்காங்கன்னு சொல்லி நல்ல நல்ல வார்த்தைய பேசுறது, வருத்தமா இருக்கும்போது ஒரு கெட்ட கெட்ட வார்த்தையா பேசுறது, அந்த மாதிரி கிடையாது. எல்லா டைமும் ஒரே மாதிரி பேசுறவங்க தான் ஸ்திததிர்முனி. ஆமை தனது ஓட்டிற்குள் உடலை சுருக்குதல் போல. எப்படி ஆமை வந்து அதுக்கு நெகட்டிவான ஏதாவது ஒரு விஷயம் வருது அப்படின்னா அந்த ஓட்டுக்குள்ள அதோட அங்கங்களை எல்லாம் சுருக்குதோ, அதே மாதிரி இந்த ஸ்திததிர்முனி என்ன பண்ணுவாங்க அப்படின்னா அவங்களுக்கு ஆப்போசிட் ஆன, அதாவது அவங்களுடைய போக்கஸ்க்கு டிஸ்டர்ப் பண்ற மாதிரி எந்த ஒரு விஷயங்கள் வந்தாலும், சென்ஸ் ஆப்ஜெக்ட்ஸ் வந்தாலும் அதை வந்து அவங்க பார்க்காம அந்த சென்ஸை க்ளோஸ் பண்ணிடுவாங்க, கண்ணெல்லாம் க்ளோஸ் பண்ணிடுவாங்க. அப்படிங்கிறதுக்கு தான் இந்த இது. அவங்க எப்படி நடந்து கொள்றாங்க? ஆசைகளிலிருந்து விடுபட்ட வாழ்க்கை. எல்லாம் இதுல இருந்து டிட்டாச்சா வாழ்வாங்க, பந்தனம் இல்லாம வாழ்வாங்க. சந்தோஷமா இருந்தாலும் வருத்தமா இருந்தாலும் ஒரே மாதிரி இருப்பாங்க. இந்த மாதிரி ஓவரா ஆட மாட்டாங்க, வருத்தமாக உட்காரவும் மாட்டாங்க, எப்பவுமே ஒரே மாதிரி பேசிட்டு இருப்பாங்க. ஆமை தனது ஓட்டிற்குள் எல்லா உறுப்புகளையும் கொண்டு போற மாதிரி அவங்களுடைய சென்சஸ் எல்லாம் கண்ட்ரோல்டா வச்சுப்பாங்க அப்படிங்கிறதுதான் இங்க சொல்றாங்க. இப்ப இந்த பிக்சர்ல பார்த்தோம் அப்படின்னா பிரகலாத மகாராஜா வந்து ஒரு சிறந்த ஸ்திததிர்முனி தான். ஏன் அப்படின்னு பார்த்தோம்னா அவர் சின்ன பையன், 5 வயசுல இருக்கும் போதே அவர் அப்படி விடாமுயற்சியில உறுதியா இருந்தாரு. நான் பாக்குற பகவான் நாராயணன் தான் பகவான், அதை விட்டா வேற பகவான் இல்லை அப்படின்னு சொல்லி உறுதியாக நாராயணனுடைய பேரையே, நாமத்தையே சொல்லிட்டு இருந்தார் பிரகலாதன் 5 வயசு பையனா இருக்கும்போது. அது வந்து அந்த உறுதியான மனசு இருக்கிறதுனால ஸ்திததிர்முனி அப்படின்னு சொல்றான். அவங்க அப்பா என்னெல்லாம் பண்ணி கொடுமை பண்ணாரு, பாம்பு விட்டாரு, அசுரர்களை விட்டாரு, தீயில எரிச்சாரு, என்ன பண்ணாலும் அவர் அந்த உறுதியை விட்டு வெளியவே வரல. எப்பவுமே பகவானே நினைச்சிட்டு இருந்தாரு இல்லையா, அந்த உறுதி. அதனால பிரகலாத மகாராஜா வந்து ஒரு பெஸ்ட் எக்ஸாம்பிள் ஸ்திததிர்முனிக்கு. அடுத்த எக்ஸாம்பிள் நம்ம பார்த்தோம் அப்படின்னா ஸ்ரீலா பிரபுபாதர் வந்து 69 வயசுல ஹார்ட் அட்டாக் வந்தாலும், என்ன பிரச்சனை வந்தாலும் அவரோட குருதேவர் சொன்ன அந்த வாக்க காப்பாத்தணுங்கிறதுக்காக போய் 12 வருஷத்துக்குள்ள 108 கோவில கட்டியிருக்காரு அப்படின்னா, இஸ்கான் டெம்பிள்ஸ் வந்து கட்டியிருக்காரு அப்படின்னா, அவருடைய அந்த விடாமுயற்சியும் தன்னம்பிக்கையும் எல்லாமே வந்து நம்ம சொல்லலாம். பிரபுபாதாவும் ஸ்திததிர்முனி அப்படின்னு சொல்லலாம். அவரும் ஒரு பெஸ்ட் எக்ஸாம்பிள். ஹரே கிருஷ்ணா மாதாஜி, ஹரே கிருஷ்ணா பிரபுஜி. யாராவது படிங்க. ஹரே கிருஷ்ணா. ஸ்ரீ பகவான் உவாச்ச பிரஜஹாதி ஜதா காமான் சர்வான் பார்த்த மனோகதான் ஆத்மன் ஜீவாத்மனா துஷ்ட ஸ்தித பிரக்ஞஸ் ததோச்சியதே. புருஷோத்தமராகிய முழுமுதற் கடவுள் கூறினார், பார்த்தனே, எப்போது ஒருவன் தமது மனக்கற்பனையினால் எழும் புலனுணர்ச்சிக்கான எல்லா ஆசைகளையும் துறந்து தூய்மையடைந்த மனதுடன் தன்னில் திருப்தியடைகின்றானோ அப்போது அவன் தெய்வீக உணர்வில் நிலை பெற்றவனாக அறியப்படுகின்றான். ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. யார் வந்து அவருடைய ஆசைகள் எல்லாம் துறந்து எப்பவுமே வந்து தூய்மையான மனதுடன் திருப்தி அடைகிறாரோ, அதாவது எப்பவுமே டிட்டாச்சா இருக்காங்க, பந்தனப்படாம எப்பவுமே வந்து உறுதியாக இருக்காங்களோ, அவங்க வந்து எப்பவுமே இந்த சின்ன இதுலயே வந்து திருப்தி அடைகிறாங்களோ அவங்கதான் வந்து ஸ்திததிர்முனி அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. அப்போது அவன் தெய்வீக உணர்வில் நிலை பெற்றவனாக அறியப்படுகிறான். இதுல எல்லாம் கண்ட்ரோல்ல இருக்கிறவங்க எப்பவுமே தெய்வத்தை தான் பக்கத்துல வச்சிருப்பாங்க. அவங்களுடைய ஸ்பிரிச்சுவல் லைஃப் வந்து ரொம்ப ஸ்ட்ராங்கா இருக்கும். அதனாலதான் வந்து நம்ம பார்த்திருக்கோம் ஃபுட் கண்ட்ரோல், மைண்ட் கண்ட்ரோல், இதெல்லாமே நம்மளை எங்க கொண்டு போகுது?
கிருஷ்ணா கான்சியஸ்னஸ்ல அதிகமா கொண்டு போகுது அப்படின்னு சொல்லி நம்ம பார்ப்போம் இல்லையா. அத்தியாஹாரா பிரயாஸ்டா பிரஜல்போ நியமாங்கிரஹா. ஓகே, இப்ப நம்ம பார்க்க போறது என்ன அப்படின்னா, எல்லாருக்கும் இந்த பிரச்சனை இருக்கும். என்ன பிரச்சனை அப்படின்னு பார்க்கலாம். நம்ம உலகத்துல நிறைய விஷயங்கள் நமக்கு அட்ராக்டிவா இருக்கு. அதுதான் வந்து புலன்களின் பொருள்கள் அப்படின்னு சொல்லுவோம், சென்ஸ் ஆப்ஜெக்ட்ஸ். இந்த அட்ராக்டிவா இருக்கிற பொருள்கள் என்ன பண்ணுது அப்படின்னா, இப்ப கண்ணுக்கு அட்ராக்டிவா இருக்கிறது என்ன, அந்த சென்ஸ் ஆப்ஜெக்ட் என்ன பண்ணும், கண்ணை அட்ராக்ட் பண்ணும். இந்த கண்ணை அட்ராக்ட் பண்ணும்போது அந்த கண்ணுக்கு வந்து அது மேல ஒரு இணைப்பு வரும், ஒரு அட்டாச்மெண்ட் வரும். அப்ப அந்த அட்டாச்மெண்ட் வரும்போது என்ன ஆகுது அப்படின்னா, அதை அடையணும் அப்படிங்கிற அந்த வெறி வருது. அதுதான் காம வெறி அப்படின்னு வருது. அதுக்கப்புறம் என்ன ஆகுது அப்படின்னா, அந்த அந்த வெறி வந்து அப்படியே வந்து கோபமாக மாறுது. அது வந்து வேற யாரதோ பொருள், அதை வந்து நம்ம ஆசைப்படுறோம், அது நமக்கு கிடைக்காது, அப்ப கோபம் வருது. அப்ப அந்த கோபம் வருது, என்ன அந்த கோபத்துடைய ரியாக்ஷன்ஸ் வந்து அதிகமாகுது. ஆனா அது வந்து ஒர்க் ஆக மாட்டேங்குது. கோவப்பட்டாலும் அது கிடைக்க மாட்டேங்குது. ஏன்னா அது வேற யாரதோ பொருள். அப்ப நமக்கு வந்து அது கிடைக்க மாட்டேங்குது. அப்ப வந்து ஒரு மயக்கமான ஸ்டேட் ஆகுது. நம்ம என்ன பண்ணாலும் நமக்கு கிடைக்க மாட்டேங்குது அப்படிங்கிற ஒரு கன்ஃபியூஷன்ல ஒரு மயக்கமான ஸ்டேட் வருது. அதுக்கப்புறம் என்ன ஆகுது அப்படின்னா, இந்த மயக்கத்தினால நினைவு குழம்பிய நிலை. நான் பண்றது கரெக்டா தப்பா, ஏன் இப்படி எனக்கு ஆகுது அப்படின்னு ஒரு கன்ஃபியூஸ்ட் மைண்ட், நினைவு குழம்பிய நிலை வருது. அதனால என்ன ஆகுது அப்படின்னா, அறிவு, நம்ம திங்க் பண்ற அந்த இன்டெலிஜென்ஸ் வந்து போயிடுது. எப்பவுமே இப்படி கன்ஃபியூஷன்ல இருந்தா நம்ம எப்படி திங்க் பண்ணுவோம், அடுத்தது என்ன அப்படின்னு எப்படி நம்ம திங்க் பண்ணுவோம். அது இல்லாதனால அறிவிழப்பு வருது. அறிவிழப்பு வர்றதுனால நம்ம அப்படியே வீழ்ந்துடுறோம், வீழ்ச்சி ஆயிடுது. வீழ்ச்சி அப்படின்னா என்னது, எந்த ஒரு விஷயத்துக்கும் உபகாரப்படாம நம்ம அப்படியே சாடிஸ்டா மாறிடுறோம் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. இது வந்து எல்லாருக்குமே இருக்கும். இது வந்து ஜென்ரலி பார்த்தோம்னா எல்லா ஆப்ஜெக்ட்ஸ்க்கும் இருக்காது. எல்லா ஆப்ஜெக்ட்ஸ்க்கும் இருக்கும், சாரி. ஒவ்வொரு வயசுக்கு தகுந்த மாதிரி ஒவ்வொரு ஆப்ஜெக்ட்ஸ் ஆஃப் அட்ராக்ஷன் இருக்கும். இப்ப வந்து ஒவ்வொரு வயசுல இருக்கிறது மாதிரி நம்ம ஒரு சின்ன ஒரு ஒரு பாய்க்கும் ஒரு யூத்தான ஒரு கேர்ளுக்கும் நடக்கிற ஒரு இதை வந்து நம்ம பார்க்கலாம். இப்ப இங்க இந்த பிக்சர்ல பாத்தீங்கன்னா, ஒரு பையன் வந்து ஒரு பொண்ணை பாக்குறான். அவன் மேல அவனுக்கு வந்து ஒரு அட்டாச்மெண்ட் வருது. அவன் வந்து அவளை லவ் பண்ணணும்னு ஆசைப்படுறான். அவ கூட ரொம்ப க்ளோஸா இருக்கணும்னு ஆசைப்படுறான். ஆனா அது நடக்கிறது இல்லை. ஏன்னா அவ வந்து வேற யாரதோ பொண்டாட்டி. அதனால அவன் வந்து கோவப்படுறான். அப்ப வந்து கோவப்படுறதுனால அவனுடைய மூளை வந்து குழம்புது. மூளை குழம்புறதுனால அவன் என்ன ஆகுறான், அவன் வந்து நிறைய வந்து இந்த மாதிரி ட்ரக் அடிக்ட்ஸ், அந்த மாதிரி ஏகப்பட்ட கெட்ட விஷயங்கள் எல்லாம் போயிடுறான். அதனால அவனுடைய சிந்திக்கக்கூடிய திறமை வந்து போயிடுது. அதனால அவன் வந்து இந்த இந்த உலகத்தை விட்டு போகும்போது அவன் வந்து நரகத்துக்கு போறான். இந்த மாதிரி பாம்பு இதெல்லாம் இருக்கிற மாதிரி நரகத்துல வந்து வீழ்ச்சி அடைகிறான் அப்படின்னு சொல்லி பிரபுபாதா வந்து சொல்றார். ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. தியாயதோ விஷயான் பும்சா சங்கஸ் தேஷு பஜாயதே சங்காஸ் சஞ்சாயதே காம காமாத் குரோதோ அபி ஜாயதே. புலநோக்கு பொருள்களை சிந்திப்பதால் மனிதன் அதன் மேல் பற்றுதலை வளர்த்துக் கொள்கிறான். அந்த பற்றுதலில் இருந்து காமமும், காமத்திலிருந்து கோபமும் தோன்றுகின்றன. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா பிரபுஜி. அடுத்த ஸ்லோகமும் படிச்சிருங்க பிரபுஜி. क्रोधात् भवति सम. हरे कृष्ण. क्रोधात् भवति सम्मोह, सम्मोहात् स्मृति विभ्रमः, समृद्धि भ्रंशात् புத்திநாசோ, புத்திநாசோ பிரணியஸ்யதி. கோபத்திலிருந்து பூர்ண மயக்கமும், மயக்கத்தினால் நினைவுகளை இழப்பும் ஏற்படுகின்றன. நினைவு குழப்புவதால் அறிவு இழக்கப்படுகிறது. அறிவு இழக்கப்பட்டவுடன் ஒருவன் மீண்டும் ஜட வாழ்க்கையில் வீழ்கிறான். ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா பிரபுஜி. தேங்க்யூ பிரபுஜி. இதான் லாஸ்ட் ஸ்லோகம் பிரபுஜி. கன்க்ளூஷன் ஸ்லோகம் சொல்லிருங்க பிரபுஜி. ஹரே கிருஷ்ணா. படிச்சிருக்கேன். ஸ்ரீ ஓம் தத்ஸ்ரீ ஸ்ரீமத் பகவத்கீதா உபனிஷத்து பிரம்ம வித்யாயாம் யோக சாஸ்திரே ஸ்ரீ கிருஷ்ணார்ஜுன சம்வாதே சாங்கிய யோகியோ நாம த்விதீயோத்யாய. ஹரே கிருஷ்ணா ஹரே கிருஷ்ணா கிருஷ்ண கிருஷ்ண ஹரே ஹரே ராம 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 ஹரே. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா பிரபுஜி. தேங்க்யூ சோ மச் பிரபுஜி. அப்ப என்ன ஆகுது அப்படின்னா, இந்த பையன் வந்து அந்த ஆசைப்பட்ட ஒரு விஷயம் கிடைக்காதனால ஒரு சாடிஸ்டா மாறி, ட்ரக் அடிக்டா மாறி, நிறைய கெட்ட விஷயங்கள் எல்லாம் போய் லாஸ்ட் வந்து இறக்கும் போது ஒரு பாவம் செஞ்ச ஒரு ஆத்மாவாக இறந்து போறான். அப்படி பாவம் செஞ்ச ஆத்மாவாக இறந்து போகும்போது நரகத்துலதான் போக முடியுது, வீழ்ச்சி அடைஞ்சிடறான். அப்படிங்கறதுதான் இந்த ஸ்லோகத்துல பகவான் சொல்ல வர்றாரு. இதை ஏன் சொல்ல வர்றாரு, ஏன் இந்த இந்த விஷயத்த சொல்றாரு? ஏன்னா பகவான் வந்து லாஸ்ட் வந்து அவர் சொன்னார் இல்லையா, வர்ணசங்கராக்கு சொன்னார் இல்லையா. என்ன சொன்னாரு வர்ணசங்கராக்கு, இந்த மாதிரி நான் வந்து
குடும்ப பாரம்பரியம் நாசமாகும் அப்படிங்கிறதுக்கு சொன்னாரு இல்லையா? வர்ணசங்கரத்தை தடுக்க ஒரு முன்மாதிரியாக இருங்கள் அப்படின்னு சொன்னாரு. அதுக்குதான் வந்து அந்த இதை சொல்றாரு. நம்ம வர்ணசங்கரா அப்படிங்கிறது என்ன அப்படின்னா, நம்ம தப்பான வழியில போறதுதான் வர்ணசங்கரா. நம்ம கலாச்சாரத்து படி வாழ்றது, நம்ம கல்ச்சர் படி வாழ்றதுதான் நார்மலான ஒரு விஷயம். அர்ஜுனர் என்ன சொன்னாரு? இந்த ஆண்கள் எல்லாம் இறந்து போயிட்டாங்க அப்படின்னா இந்த ஃபீமேல் ஆர் சில்ட்ரன், அந்த குடும்பத்துல இருக்கிறவங்க எல்லாருமே வந்து வர்ணசங்கராவா மாறிடுவாங்கன்னு சொன்னாரு இல்லையா? அப்படி ஆகாது அர்ஜுனா. வர்ணசங்கராவா மாறணும்னா இந்த மாதிரி விஷயங்கள் எல்லாம் இருக்கு. என்னெல்லாம் இருக்கு? நம்ம வர்ணசங்கராவா மாறுறதுக்கு வீட்டுல இருக்கிற ஃபேமிலி மெம்பர்ஸ் இறக்கணுங்கிறது அவசியம் இல்ல. வர்ணசங்கராவா யாரு வேணாலும் மாறலாம். யாரெல்லாம் மாறலாம்? யாரெல்லாம் வந்து ஒரு விஷயத்த பார்த்து தேவையில்லாத, அதாவது எனக்கு சொந்தம் இல்லாத ஒரு விஷயத்த பார்த்து அட்ராக்ட் ஆகுறாங்களோ, தனக்கு சொந்தம் இல்லாத விஷயத்த பார்த்து அட்ராக்ட் ஆகுறாங்களோ, அவங்க அந்த விஷயத்துக்கு பின்னாடியே போறாங்களோ, அவங்க வர்ணசங்கராவா ஆயிடுவாங்க, அழிஞ்சு போயிடுவாங்க. அதனால அதுக்கு வந்து ஃபேமிலி மெம்பர், தாத்தா பாட்டனார் எல்லாம் இருக்கணுங்கிறது அவசியம் கிடையாது. வர்ணசங்கராவா மாறணும்னா அந்த சென்ஸ் ஆப்ஜெக்ட்ஸ் இருந்து அதுக்கு அட்ராக்ட் போனாலே முடிஞ்சிருச்சு. இது வர்ணசங்கராவா மாறிடுவாங்க. அதை பத்தி எல்லாம் நீ நினைச்சு கவலைப்படாத அர்ஜுனான்னு சொல்லிட்டாரு. இப்ப எல்லா கொஸ்டின்கான 5 பதிலையும் அவர் சொல்லிட்டாரு. இறக்கப்பட்டவொன்னா அவர் என்ன சொன்னாரு? நம்ம உடல் கிடையாது, நம்ம வந்து ஆத்மா அப்படின்னு சொல்லிட்டாரு. ஆத்மாவை கொல்ல முடியுமா? முடியாது. அதனால நீ பயப்படாம ஃபைட் பண்ணுன்னு சொல்லிட்டாரு. செகண்ட் வந்து இன்பமின்மை அப்படின்னு சொன்னதுக்கு என்ன சொன்னாரு? இன்பம் துன்பம் இதெல்லாம் வந்து மாறி மாறி வந்துகிட்டே இருக்கும். அதனால அதை நினைச்சு கவலைப்படாத. நீ ஜெயிச்சா சொர்க்கத்துக்கு போவ, இல்லைன்னா நரகத்துக்கு போவ, இல்லைன்னா ஜெயிச்சா உலகத்தை ஆள்வ, இல்லைன்னா சொர்க்கத்துக்கு போயிடுவ, இறந்தனா சொர்க்கத்துக்கு போயிடுவ, பயப்படாம ஃபைட் பண்ணு அப்படின்னு சொன்னாரு. அதுக்கப்புறம் என்ன சொன்னாரு? பாவ செயல் நான் பண்றது ஒரு பாவமாயிரும் கிருஷ்ணா. நீ எந்த ஒரு விஷயத்த கிருஷ்ணருக்காக பண்றையோ, அதாவது எந்த ஒரு விஷயம், லங்கையே எரிச்சாலும் அது பாவம் கிடையாதுன்னு சொன்னோம் இல்லையா? அதுதான் சொல்றாரு அந்த டைம்ல. குடும்ப பாரம்பரியம் நஷ்டமாகும் சொன்னதுக்கு என்ன சொன்னாரு? நீ வந்து எப்படி வந்து வாழணுங்கிறதுக்கு முன்மாதிரியா இருக்கணுமே தவிர நீ இதுல இருந்து ஓடி போக கூடாது. இந்த எப்படி நம்ம வாழக்கூடாது அப்படிங்கிறது எப்ப நடக்கும்? நமக்கு வந்து ஃபோர் ஃபாதர்ஸும் ஃபாதர் எல்லாம் வேணும் அட்வைஸ் பண்றதுக்குன்னு இல்ல. நமக்கு முன்னாடி ஒரு சென்ஸ் ஆப்ஜெக்ட் அட்ராக்டிவா இருக்கு, அதுக்கு நம்ம அட்டாச் ஆயிட்டோம்னாலே நம்ம வந்து வர்ணசங்கரத்துக்கு போயிடுவோம். அதை வந்து தடுக்கிறதுக்கு ஒரு முன்மாதிரியா நீ இரு, அவ்வளவுதான் அப்படின்னு சொல்றாரு. இருமனம் கன்ஃபியூஷனா இருக்கும்போது என்ன சொல்றாரு? நம்ம வந்து ஒரு விவசாய ஆத்மிகாவா இருக்கணும். விவசாய ஆத்மிகானா என்னது? ஸ்ட்ராங் டிட்டர்மினேஷனோட இருக்கணும். நம்ம எடுத்த முயற்சி நம்ம வெற்றி பெறாம அதுல இருந்து நம்ம திரும்பவே கூடாது. அப்படி இருக்கிறவங்களுக்கு இருமனமே இருக்காது, ஒரே மனம் தான் இருக்கும். நீ ஃபைட் பண்ண அர்ஜுனான்னு சொல்லி தைரியம் கொடுக்குறாரு. இப்போ எந்திரிச்சு ஃபைட் பண்ணு அப்படின்னு சொல்லி அவருக்கு தட்டி கொடுக்குறாரு. இப்போ அர்ஜுனர் வந்து அடுத்த சாப்டர்ல என்ன சொல்ல போறாரு? இதை வந்து அக்செப்ட் பண்ண போறாரா, ஃபைட் பண்ண போறாரா, என்ன நடக்க போகுது அப்படிங்கறது நம்ம 3rd சாப்டர்ல பார்க்கலாம். நாளைக்கு எல்லாருமே கண்டிப்பாக அட்டென்ட் பண்ணணும். நாளைக்கு வந்து சயன ஏகாதசி, 17th July 2024 வந்து சயன ஏகாதசி. இது வந்து நம்மளுடைய இஸ்கான் பெங்களூரு சார்பாக நாங்கள் எல்லாருமே உங்களுக்கு வந்து விஷ் பண்றோம். டுமாரோ இஸ் சயன ஏகாதசி. ஹாப்பி சயன ஏகாதசி. இந்த ஏகாதசி அப்படின்னு என்னன்னா, எல்லா அமாவாசையும் எல்லா பௌர்ணமிக்கும் அப்புறமும் 11th டே வர்றதுதான் ஏகாதசின்னு சொல்லுவோம். இந்த ஏகாதசி பத்தி அதிகமாக நான் வந்து இன்னொரு ஏகாதசி நம்ம 17th சாப்டர் பார்க்கும்போது வருது, அன்னைக்கு நான் டீட்டெயில்டா எக்ஸ்பிளைன் பண்ணுவேன். இந்த ஏகாதசிக்கு விரதம் இருக்கிறதுனால நிறைய சயின்டிபிக் பெனிஃபிட்ஸ் இருக்கு. அதை பத்தி நம்ம வந்து 17th சாப்டர் பார்க்கும்போது நம்ம டிஸ்கஸ் பண்ணலாம். இப்ப எல்லாருக்குமே நான் ஹாப்பி ஏகாதசி சொல்றேன். ஹரே கிருஷ்ணா. இந்த ஏகாதசிக்கு ஃபாஸ்டிங் இருக்கிறவங்க எல்லாம் பாரணா டைம், அதாவது அடுத்த நாள் பாரன் டைம் அப்படின்னா என்னன்னா, நம்ம வந்து ஏகாதசி விரதத்தை முறிக்கிற நேரம். அந்த முறிக்கிற நேரம் வந்து 6:13 AM to 10:29 AM. நாளைக்கு யாரெல்லாம் ஃபாஸ்டிங் எடுக்கிறீங்களோ அவங்க வந்து 18th July வந்து காலையில 6:13 இருந்து 10:29 நீங்க சாப்பிட்டுறணும். அது வந்து பகவானுக்கு வச்சுட்டு, பகவானுடைய பிரசாதமாக துளசி இலையெல்லாம் வச்சுட்டு, பகவானுடைய பிரசாதமாக வச்சுட்டு அதுக்கப்புறமா எடுத்து சாப்பிட்டீங்கன்னா அது ரொம்ப நல்லது. ஹரே கிருஷ்ணா. ஹாப்பி ஏகாதசி. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ண ஹரே கிருஷ்ண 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 ஹரே ஹரே, ஹரே ராம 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 ஹரே ஹரே கிருஷ்ண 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 ஹரே ஹரே, ஹரே ராம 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 ஹரே. ஹரே கிருஷ்ணா எவ்ரிபடி. யாருக்கா ஏதாவது டவுட் இருந்ததுன்னா கேட்கலாம். நாளைக்கு எல்லாரும் இந்த 18 டேஸும் எல்லாரும் கிளாஸ் கண்டிப்பா அட்டென்ட் பண்ணணும் நான் மிகவும் தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கிறேன். நேத்து வந்து லிங்க் கிடைக்கிறதுல நிறைய பேருக்கு ஏதோ ப்ராப்ளம் இருந்ததா நான் கேள்விப்பட்டேன். அது என்ன அப்படின்னா, அந்த கம்யூனிட்டி குரூப்ல இருக்கிறதுனால அந்த நம்ம
ஹேமாவதி மாதாஜி போஸ்ட் பண்ற லிங்க் வந்து கம்யூனிட்டி குரூப்ல தான் வருது. ஆனா அவங்களுக்கு வந்து மெசேஜ் பார்க்க தெரியல. எல்லாருமே ஆட் குரூப், ஆட் மெம்பர் அந்த இது மட்டும் தான் பார்த்துட்டு இருந்தீங்க. அனௌன்ஸ்மெண்ட் அப்படிங்கிற டேப் வந்து ஓபன் பண்ண தெரியல அப்படின்னு சொல்லி நிறைய பேர் எனக்கு சொல்லியிருந்தீங்க. அந்த அனௌன்ஸ்மெண்ட், அதாவது அந்த கம்யூனிட்டி குரூப்ல அந்த இதுக்கு கீழே அனௌன்ஸ்மெண்ட்னு சொல்லி ஒரு மைக் மாதிரி ஷேப் இருக்கும். அதை கிளிக் பண்ணீங்கன்னா ஹேமாவதி மாதாஜி வந்து போஸ்ட் பண்ற எல்லா இதுவுமே அதுலதான் வரும். மாதாஜி வந்து லிங்க் மட்டும் கிடையாது, எல்லா நாளும் என்னென்ன சாப்டர் வருது, எந்த சாப்டர்ல என்னெல்லாம் இம்பார்ட்டன்டான விஷயம் அப்படிங்கறதெல்லாம் ஷேர் பண்றாங்க. அதெல்லாம் ஆக்சுவலா ரொம்ப இம்பார்ட்டன்ட். நம்ம கிளாஸுக்கு வரதுக்கு முன்னாடி அதெல்லாம் பார்த்துட்டு வந்தீங்கன்னா இட் வில் பி வெரி வெரி பெனிஃபிஷியல். அது பார்த்துட்டு வாங்க. அதுக்கப்புறம் அவங்க ஒரு லிங்க் ஷேர் பண்ணுவாங்க, டிரைவ் லிங்க். அதுல வந்து உங்களுக்கு தேவையான நோட்ஸ், உங்களுக்கு தேவையான ஸ்லோகாஸ், இம்பார்ட்டன்ட் ஸ்லோகாஸ், அதுக்கப்புறம் இந்த சாப்டர்ல என்ன முக்கியமான திங்ஸ் எல்லாம் வேணும், அது எல்லாமே அந்த லிங்க்ல இருக்கும். நீங்க போய் பாருங்க, சரிங்களா? இப்போ ஃபர்ஸ்ட் டேவோட லிங்க்கும் அதுல இருக்கும். அதுல பாத்தீங்க அப்படின்னா உங்களுக்கு பகவத்கீதா உண்மை உருவில் புக் இருக்கு இல்லையா, இந்த புக்கோட பிடிஎஃப் வந்து அவங்க அனுப்பியிருக்காங்க. இந்த புக்கை அப்படியே நீங்க டவுன்லோட் பண்ணியே நீங்க வந்து பாத்துக்கலாம். இப்ப நீங்க இந்த புக் உங்ககிட்ட இல்ல அப்படின்னா, காப்பி இல்லைன்னா ஹேமாவதி மாதாஜி வந்து ஒரு லிங்க் அனுப்பியிருக்காங்க. அதுல வந்து நீங்க அதை டவுன்லோட் பண்ணலாம். இந்த பகவத்கீதா புக்கையே வந்து சாஃப்ட் காப்பி டவுன்லோட் பண்ணி நீங்க கோ த்ரூ பண்ணலாம். ஸோ அந்த அந்த பெனிஃபிட்ஸ் எல்லாம் நீங்க எடுத்துக்கலாம். அப்ப எங்க ஓபன் பண்ணணும் அப்படின்னா, அந்த குரூப்ல கம்யூனிட்டின்னு இருக்கு இல்லையா, அதுக்கு கீழே அனௌன்ஸ்மெண்ட் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு மைக் ஷேப்ல இருக்கும். அந்த அனௌன்ஸ்மெண்ட்டை கிளிக் பண்ணுங்க. அங்க வந்து நம்மளோட மெசேஜஸ் எல்லாம் உங்களுக்கு பார்க்க முடியும். நார்மல் வாட்ஸ்அப் மாதிரியே உங்களுக்கு இருக்கும். சரிங்களா? அங்க பாருங்க. அதனாலதான் நேத்து வந்து நிறைய பேர் இந்த மாதிரி மெசேஜ் அனுப்பிச்சோட லிங்க் வந்து தனியா வந்து போஸ்ட் பண்ணியிருந்தோம். அதனால கண்டிப்பா எல்லாருமே நாளையில இருந்து எல்லா கிளாஸும் அட்டென்ட் பண்ணுங்க. குவிஸ் லிங்க்ஸ் வந்து மாதாஜி அனுப்பியிருக்காங்க. அதை எப்படி அட்டென்ட் பண்ணணும் அப்படிங்கறதும் இன்ஸ்ட்ரக்ஷன்ஸ் கொடுத்துருக்காங்க. அதுல நீங்க அட்டென்ட் பண்ணி பாருங்க. ஃபர்ஸ்ட் டே குவிஸும் செகண்ட் டே குவிஸும் இப்போ ஓப்பனா இருக்கும். நீங்க அட்டென்ட் பண்ணலாம். உங்களுக்கு ஏதாவது டவுட் இருந்ததுன்னா நீங்க ஹேமா மாதாஜியை காண்டாக்ட் பண்ணுங்க. நம்ம குரூப்ல இருக்காங்க ஹேமா மாதாஜி. அவங்க தான் டெய்லி மெசேஜ் போஸ்ட் பண்றாங்க. நீங்க அவங்களுக்கு பர்சனலா ரிப்ளை பண்ணலாம். அவங்க உங்களுக்கு என்ன டவுட் இருந்தாலும் கிளாரிஃபை பண்ணி தருவாங்க. ஹரே கிருஷ்ண ஹரே கிருஷ்ண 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 ஹரே ஹரே, ஹரே ராம் ராம் ராம். யாருக்கா ஏதாவது டவுட் இருந்தா கேட்கலாம். ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹேமா மாதாஜி சொல்லுங்க மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. ஓகே, சோ நம்ம இன்னைக்கு கிளாஸ் எண்ட் பண்ணிடலாம். யாருக்கும் ஏதோ டவுட் இல்லைன்னு நினைக்கிறேன். நாளைக்கு எல்லாருமே கண்டிப்பா அட்டென்ட் பண்ணணும் அப்படின்னு சொல்லி நான் வேண்டி கேட்டுக்கிறேன். ஹரே கிருஷ்ணா. வாஞ்சா கல்பதரூப்யஸ்ச கிருபா சிந்துப்ய ஏவ ச பதீதானாம் பாவனேப்யோ வைஷ்ணவேப்யோ நமோ நமः. अनंत कोटि वैष्णव वृंद की जय, श्रीला प्रभुपाद की जय. हरे कृष्णा. हरि बोल. हरे कृष्णा एवरीबॉडी. हरे कृष्णा. हरे कृष्णा. हरे कृष्णा प्रभु जी. हरे कृष्णा माता जी. हरे कृष्णा.